Okay. Hare Krishna, எல்லாரையும் பக்தி சதாச்சார வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு we are continuing again இந்த பாகவதம் ஸ்லோகாஸ் ஸ்துதிகளை தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏழாவது என்னது கிளாஸ். மொத்தம் நான் 10 ஸ்லைட் பண்ணியிருக்கேன். அதுல ஏழாவது 8, 9, 10 இன்னும் 3 கிளாஸ் இதேதான் ஸ்துதிகளே இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து வேற டாபிக்ல வருவோம். இப்ப நம்ம வந்து இதெல்லாம் ISKCON மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். ஒரே ஒரு வாட்டி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்க வந்து நல்லா சேவிச்சுக்கலாம். ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லயே சொல்லுங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சேத்துலட்சுமி மாதாஜி, இது தெரியுமா உங்களுக்கு? பிரணதி சரி மாதாஜி, இது ஸ்கிரீன்ல போட்டிருக்கேன், பார்த்து படிங்க. சரி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஓம் நமோ பகவதே தேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுரு உமிலிதம் ஏன ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि स्वपदान्तिहं वन्देहं गुरु श्री पदयुध कमलं श्री गुरून् वैष्णवांच श्री रूपं जाक्रजातं सगगण रघुनाथं विदं दंस जीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सगगण ललिता श्री विशाखान विदांश्च. हे कृष्णा कर्ण सिंधु दीन बंधु जगत्पते गोपेश गोपिका कांद राधा कांद नमोस्तुते. तप्त कांजना गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणा हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. शान्त्य कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरविषे नमः. गुरवे कौन्द्रशन्त्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूहं करोति वासालं पंगुं लंकयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवम्. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांघ्रिये नमः. ओम विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. शरणपदां सर्वगद कृष्णः पुण्यशर्वकीर्तनः हर्तन्तः स्तोहै अभद्राणि विधुनोति शुकृत्सताम्. नष्टप्रायेष्वत्
அது எப்படி மாதாஜி? நஷ்டப்ராயேஷ்வ பத்ரேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவ்யா பகவதி உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஷ்டிகி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. Thank you, One Mataji. more time, Mathaji. என்ன மாதாஜி? இல்ல பரவாயில்ல, இன்னும் சொல்லணும்னா சொல்லுங்க, எவ்வளவு வேணும். ஹரே Mathaji. உங்களுக்கு சொல்லணும்னா சொல்லிக்கலாம். 2 or 3 Repeat சொல்லிடுறேன் Mathaji. சொல்லுங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு வந்து நலக்குபேரனின் பிரார்த்தனைகள், அவளோட பிரார்த்தனை. அவர் வந்து பகவான் எப்படி எல்லாம் பிரார்த்தனை பண்றாங்க. இந்த இதுல வருது ஸ்கந்தம் 10, மிக உயர்ந்த நன்மையின் சுருக்கம். அதுல அத்தியாயமும் 10, யமல அர்ஜுன மரங்களின் விடுதலை. Yes, இது இங்க இருக்கு, இத படிக்கிறேன். 1 minute. This chapter describes how Krishna broke the twin Arjuna trees. அவர் அந்த உரல்ல கட்டி அவர் இழுத்துட்டு வரும்போது என்ன ஆயிடுது, 2 மரங்கள் விழுந்தது. அந்த ஸ்டோரி தெரியும் இல்லையா நமக்கு. அந்த 2 ட்வின் அர்ஜுனா ட்ரீஸ்க்கு என்ன பேரு? ஃப்ரம் விச் நலகுவேரா மணிகிரீவ். அவ அதுல இருந்து அது விழுந்த உடனே நலகுவேராவும் மணிகிரீவாவும் எழுந்து விட்டார்கள். அவளுக்கு வந்து மோட்சம் கிடைச்சு விட்டா. அவ வந்து மரமா போயிட்டா, அவளுக்கு வந்து மோட்சம் கிடைச்சு. என்ன, கிருஷ்ணரோட இந்த பாதம் பட்டு கிருஷ்ணர் எழுத்துன்னு வரும்போது என்னாச்சு, கிருஷ்ணரோட இதனால அவள் வந்து திரும்பி became இந்த ஒரிஜினல் நலகுவேரா மணிகிரீவா ஆயிட்டாங்க. இந்த சன்ஸ் ஆஃப் குபேரா, குபேரனோட மகன்கள் எல்லாம் they came out. நலகுவேரா மணிகிரீவா அவ முந்தே இது போட்டிருக்காங்க. Yes, were great devotees of Lord Shiva, but because of material opulence, நிறைய இந்த இதெல்லாம் வந்து மெட்டீரியல் opulence, நிறைய இந்த மெட்டீரியலிஸ்டிக் நிறைய அவளுக்கு வந்து இது என்னது செழுமை அந்த மாதிரி எல்லாம் வந்தோடனே என்ன எடுத்து became so extravagant and senseless that one day they were enjoying with naked girls in the lake and shamelessly walking here and there. ரொம்ப அந்த சில பேர் சொல்லுவாங்க என்னது அர்த்தராத்திரிக்கு என்னது அர்த்தராத்திரி என்ன சொல்லுவா மாதாஜி, ஹவுஸ் வந்தா இல்ல என்ன சொல்லுவாங்க, அர்ப்பணிக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரி கொடை பிடிப்பா. அந்த கதையை எடுத்து அவளுக்கு வந்து ரொம்ப அப்பல. ஏன்னா அவ அப்பாவே இந்த இதுதான் என்னது குபேரன், நிறைய பணம் செல்வம் எல்லாம் இருக்கிற ஆளு. அப்புறம் லார்ட் சிவாவோட நிறைய பக்தர்கள். அப்ப அவளுக்கு என்னது மெட்டீரியல் அப்ப நிறைய இந்த செழுமையெல்லாம் நிறைய வந்தோடனே தலகணம் ஆயிட்டு அப்போ தாந்துணித்தனமா எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நேக்கெட் வந்து உடம்புல துணி இல்லாம கேர்ள்ஸ் கூட எல்லாம் அந்த மாதிரி தேவர் ஆக்சுவலி குளித்துட்டு இருந்தாங்க. அந்த சடன்லி நாரத முனி passed by, but they were so maddened by their wealth and false prestige that even though they saw Narada Muni present, they remained naked and were not even ashamed. பார்த்தா நாரத முனி வந்திருக்காரு, பார்த்தா இம்மிடியேட்டா ஒரு துணி போட்டு மறைச்சுக்கடாம அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தணும். அதெல்லாம் பாதரே பண்ணல. அவங்களோட அந்த இதுல இருந்தாங்க. So அதனால in other words, because of opulence and false prestige, they lost a sense of common decency. காமனா ஒருத்தருக்கு என்ன இருக்கணுமோ அந்த டீசன்சி கூட அவங்க கிட்ட இல்லாம மறைஞ்சு விட்டு. Of course, it is the nature of the material qualities. ஏன்னா அதுதான் நம்ம மெட்டீரியல் குவாலிட்டிஸ். அதுதான் ஒரு என்னன்னாக்கா மாயையால கவர இருக்கு. அந்த மாயையில சிக்கி முட்டோம்னா நம்ம என்ன பண்றோம், ஏது பண்றோம், என்ன பேசுறோம் ஒன்னும் தெரியாம மண்டகரம் எடுத்துன்னு நம்ம ஆடி இருப்போம். சோ அதுல எல்லாம் தப்புகள்லாம் வரும். அதுதான் ஏன்னா மெட்டீரியலோட ஆப்புலன்ஸே அதுதான். எல்லாம் கண்ணை மறைச்சிடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி அப்கோர்ஸ் இட் இஸ் த நேச்சர் ஆஃப் த மெட்டீரியல் குவாலிட்டிஸ் தட் when one becomes very much opulent in terms of wealth and prestigious position, பணம் மாத்திரம் இல்ல, நல்ல பொசிஷன் அந்த மாதிரி இருந்தாலும் வந்து சுய அந்த இது மறந்துடுவாங்க. One loses one sense of etiquette and does not care about anyone, even a sage like Narada Muni. பெரியவங்க வந்தா, நாரத முனி வந்தா கூட அவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது மறைச்சு விடுறது, அவங்க வந்து அந்த ஆப்புலன்ஸ் வந்து மறைக்கிறது. For such bewildered person, இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பீப்புளுக்கு என்னது அகங்கார விமூடாத்மா. அதுதான் உங்களுக்கு இந்த இது அதோட சான்ஸ்கிரிட்ல என்ன வேர்டு, அகங்காரம். அதுல வந்து விமூடானாக்க முட்டாள்கள்.
ahankara vimudatma, who especially derived devotees, the proper punishment is to be again stricken with poverty. அப்ப அவளுக்கு பனிஷ்மெண்ட் என்ன கொடுக்கணும், திரும்பி நீ வந்து பணம் இல்லாம போட்டும், அதுதான் வந்து அவளுக்கு பனிஷ்மெண்டா கொடுக்க முடியும். So the Vedic rules and regulations prescribe how to control the false sense of prestige by the practice of yama, niyama and so on. யோகால நம்ம தான் படிச்சோம் இல்லையா, 6th சாப்டர்ல. யமா வெளிப்புற தூய்மை, நியமா உட்புற தூய்மை, இதெல்லாம் நம்ம சிஸ்டமேட்டிக்கா படிச்சிருக்கோம். சோ இதுதான் வந்து யோகாங்கிறது. அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கா படிச்சு பகவான் இடத்துல லயிக்கிறது தான் வேதம் சொல்றது. இதெல்லாம் வேதிக் ரூல்ஸ், வேதாஸே கொடுத்திருக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். தபஸ்யா இது வந்து எதுல அண்ட் சோ ஆன். தபஸ்யா பிரம்மச்சாரியேன சமேன ச தமேன தமேனச்ச, எப்படி இருக்கணும், பிரம்மச்சாரியத்தை எப்படி கடைபிடித்துட்டு இருக்கணும், தபஸ் பண்ணும்போது எப்படி பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு போட்டுருக்கு. அதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேதால போட்டுருக்கு. A poor man can be convinced very easily that the prestige of an opulent position in this material world is temporary. ஒரு சாதாரண ஆளு, ஒரு ஏழையான ஆளுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம்ல, என்னது இந்த மெட்டீரியல் ஆப்புலன்ஸ், இந்த உலகத்துல என்னெல்லாம் செழுமை இருக்கோ அதெல்லாம் டெம்பரரி தான், இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போய்விடும். அது அழகா இருக்கட்டும், பலமா இருக்கட்டும், வேற பணமா இருக்கட்டும், செழுமையா இருக்கட்டும், பேரு பொசிஷன் எல்லாமே வந்து டெம்பரரி தான். அந்த ஒரு கம்பெனில இருக்கும், பெரிய எம்டியா இருக்கும், அந்த கம்பெனில வெளியில வந்து எம்டியும் இல்லை ஒண்ணும் இல்லை, அப்புறம் வந்து ஏதோ சாதாரண ஆள் தான். அதே போல பணம் இருக்கு, அந்த பணம் பெரிய வியாதி வந்தா போச்சு, அந்த பணம் எல்லாம் குறைஞ்சிடும். அழகும் அப்படிதான், வயசு கூட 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 அழகு போயிடும், எல்லாமே பலம் எல்லாமே போய்விடும். ஆனா அது இருக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா பீப்புள் கெட் மிஸ்கைடட், அதுதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாயையில சிக்கிடுறாங்க. Poor man can be convinced very easily that the prestige of an opulent position in this material world is temporary. ஒரு poor man வேணா கன்வின்ஸ் பண்ணிடலாம், பட் rich man cannot. ஒரு rich man போயிட்டு இதெல்லாம் வந்து மாயையாக்கும் சொன்னா அவங்க வந்து அதை நம்ப மாட்டாங்க அவ்வளவு ஈஸியா. Therefore நாரத முனி set an example by cursing these two people. நம்ம ஆல்ரெடி பெரிய ஒரு பணக்கார குடும்பத்துல தானே இருக்காங்க, குபேரனோட பிள்ளைகள் தான். அப்ப ஆல்ரெடி தேர் ஆல் வெரி வெல்தி பீப்புள். இப்ப அவளுக்கு வந்து சரியா ஒரு லெசன் சொல்லி கொடுக்கணும்னா கர்ஸ் பண்ணியாச்சு, அவங்க வந்து சாபம் விட்டுட்டார். என்னன்னு, நலகுமாரன் மணிகிரீவா டு பிகம் டல் அண்ட் அன்கான்சியஸ் லைக் ட்ரீஸ், ஒரு மரமா போய்விடு. அதனால இப்ப இந்த பகவத்கீதா கிளாஸ்ல எடுக்கும்போது நம்ம வந்து குழந்தைகளுக்கு எல்லாம் காட்டும்போது ரொம்ப குட்டி குட்டி துணினா அப்புறம் அவளுக்கே சொல்லுவேன், இல்ல நீங்க சின்ன குழந்தைகள் தான், நீங்கள்லாம் சின்ன, ஏன்னா 3ஆம் கிளாஸ் படிக்கிறது 2ஆம் கிளாஸ் 1ஆம் கிளாஸ், அவெல்லாம் குட்டி போட்டுக்காம என்ன பெருசா போட்டுக்க முடியும். அப்ப சொல்லுவேன் இதெல்லாம் பரவாயில்ல, பெருசானப்பறம் ரொம்ப குட்டி குட்டியா இந்த உடம்பு காட்டுறா போல, உடல் காட்டுறா போல எல்லாம் துணியெல்லாம் அணியக்கூடாது. அந்த மாதிரி போட்டுனா என்ன ஆகும், இப்போ பகவான் நினைப்பான், ஓ சரி உனக்கு வந்து நல்ல ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துருக்கேன், ஆனா உனக்கு வந்து நேக்கடா இருக்கதான் பிடிக்குமா, சரி அடுத்த ஜென்மத்துல ஒண்ணு மரமா போக விடுறேன், அந்த மரத்துக்குள்ள துணி போட வேண்டாமே அப்படின்னு. அப்ப புரிஞ்சுப்பா. அதுல நிறைய வந்து அந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிடணும் அப்படி இல்ல, அந்த மாதிரி இருந்ததுன்னா கரடி, இந்த இது புலி சிங்கம் மாதிரி இப்ப உனக்கு அதுதானே கடிச்செல்லாம் சாப்பிடும் அப்படி இல்ல. சோம்பேறி ஆனா 6 மணி கிளாஸ் என்னது, இப்ப வரமா சில பசங்க வராது, என்னன்னா ஏமா வரல நேத்து அப்படின்னா, தூங்கிட்டேன் மாதாஜி அப்படின்னா. அப்ப அந்த குழந்தை பாவம் இல்லையா சின்னது, அப்ப அந்த மாதிரி அப்ப அவகிட்ட நான் பாவம் நீ சின்னவ தானே, இப்ப வராட்டம் என்ன சொல்ல முடியுமா, நான் அப்படி சொல்லணுமே. அப்ப என்ன சொல்லுவேன், 6 மணி இது ஏந்திருக்கல, சோம்பேறியா, தமோ உனக்கு நீங்க தூங்கிட்டே இருந்தாலும் அடுத்த ஜென்மத்தை என்னமா போயிடுவேள், டெட்டி பேர போயிடுவேள், வேற எப்போ சோம்பேறியா படுத்து தூங்கிட்டே இருப்போம் அப்படியெல்லாம் சொல்லி அந்த மாதிரி அவளுக்கு புரிய வைக்கிறது இதெல்லாம் சொல்லுவாங்க. சோ இந்த இதுல அதான் கொடுத்துருக்கேன். சோ நலகுவேரா மணிகிரீவாக்கு என்னவா நேக்கடா இருந்ததுனால சரி உங்களுக்கு வந்து நேக்கட்னஸே நான் கொடுத்து விடுறேன், ஒரு மரமா போய்விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சுட்டான் நாரத முனி. Cursing these two persons, Nalakuvaira, Manigriva, to become dull and unconscious like trees. This was a fit punishment. இதுதான் உங்களுக்கு ஏத்த punishment. But because Krishna is always merciful, even though they were punished, they were fortunate enough to see the Supreme Personality of Godhead face to face. இவ்வளவு பெரிய பாவிகளா இருந்தாலும் என்னது அவங்களுக்கு மர்சி, ஏன்னா பகவான் மர்சி எப்படி எல்லாரையும் மன்னித்து ஏற்றுள்ளார். Therefore, the punishment given by Vaishnavas is not at all a punishment. அது என்னது நம்மளை திருத்தறதுக்கு ஏதோ பனிஷ்மெண்ட், யாராவது வைஷ்ணவா இப்ப நம்ம குருமார்களே ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதை நம்ம மனசுல அதை எடுத்துக்காம என்ன எடுத்துருவோம், நம்மளை திருத்தறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணுமே தவிர we should not take it to heart. அந்த மாதிரி. So therefore the punishment given by Vaishnavas is not at all a punishment, rather it is a kind of mercy. அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்றது தான். By the curse of Devarishi, that is Narada Muni, Nalakuvaira and Manigriva became twin Arjuna trees. ரெண்டு அர்ஜுனா ட்ரீயா மாறிவிட்டார்கள் and remained in the courtyard of Mother Yashoda and Nanda Maharaja. அங்கேயே இருந்தாங்க. அந்த யசோதா மையோடும் நந்த மகாராஜா வீட்டு பக்கத்துலயே அந்த 2 அர்ஜுனா ட்ரீஸ் 2 இருந்தது. Waiting for the opportunity to see Krishna directly.
எப்ப நமக்கு வந்து அவரோட தரிசனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அங்கேயே வருஷ காலமா அங்கேயே இருந்துருந்தாங்க. லார்ட் கிருஷ்ணா by the desire of his devotee uprooted these Yamala Arjuna trees, and when Nalakuvara Manigruva was thus delivered by Krishna after 100 years of the Devas, தேவர்களின் கணக்குப்படி 100 ஆண்டுகள் அதுக்கப்புறம் வந்து அந்த மரத்தை வீழ்த்திட்டு அவ எழுந்துட்டாள் இல்லையா, அவ வந்து புனர் இந்த இதை ஆனப்புறம் அவளுக்கு வந்து மோட்சம் கிடைத்தாங்க. Their old consciousness revived. They remembered all their past, and they offered Krishna prayers suitable to be offered by demigods. Demigod வந்து எப்படி ஆஃபர் பண்றாங்களோ அது போல இவங்களும் வந்து அவரை வந்து நினைச்சுவா prayers எல்லாம் ஆஃபர் பண்ணாங்க. Having thus gotten the opportunity to see Krishna face to face, they understood how merciful Narada Muni was. எப்படி நாரத முனி சபிச்சது என்னது, நமக்கு நல்லதுக்கு வேண்டிதான் இந்த மாதிரி ஒரு சபம் என்ன, கிருஷ்ணா ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க முடிஞ்சதே. சோ அதனால பெரியவா அந்த யாராவது நாரத முனி மாதிரி யாராவது பெரியவா சாபம் விட்டாலும் என்னது அது நமக்கு நன்மைக்கே ஆறா போலதான் இருக்கு. And therefore they expressed their indebtedness to him and thanked him. நன்றி கடன், நான் வந்து நீங்க எனக்கு சாபம் விட்டதுக்கு நான் என்ன எவ்வளவு உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு தெரியாது, தேங்க்யூ சோ மச் அப்படிங்கிறாங்க. Then after circumambulating the Supreme Personality of Godhead Krishna, they departed for their respective abode. வந்து பிரதட்சணம் பண்ணி பகவான அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க இடத்துக்கு போய்விட்டார்கள். அப்ப அவ வந்து என்ன ஸ்துதிக்கிறான், இது வந்து எப்பவுமே இந்த பேக்ரவுண்ட் கொஞ்சம் போட்டுன்னா புரியும் இல்லையா, அதனால அது எனக்கு புரியறதுக்கு தானே, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், எனக்கு மோஸ்ட் ஆஃப் த ஸ்டோரிஸ் தெரியாது. இப்ப நான் அதை போட்டு அதுக்கப்புறம் இந்த இது படிக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். எஸ், இப்ப நம்ம வந்து ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர்லயே போலாம். அருள்சலம் பிரபுஜி, ஸ்டார்ட் த கிளாஸ். கிருஷ்ண கிருஷ்ண மகா யோகியம் தவம் ஆத்யஹ புருஷஹ பரஹ வியாக்கதம் இதம் விஸ்வம் ரூபம் தே பிராகமணா விதுஹ. பிரபுஜி, இது வியக்தா வியக்தம் ஏன் உங்களுக்கு கஷ்டமா இருந்தது? வியக்தா வியக்தம் இதம் விஸ்வம், வியக்தா வியக்தம் இதம் விஸ்வம் ரூபம் தே பிராமணா விதுஹு. பிராமணா விதுஹ. விதுஹு தூல் எண்டாச்சுன்னா ஹூன்னு சொன்னாங்க. ஏர்ல எண்டா இந்த பரனக்கு எப்படி இல்ல ஆன்னு சத்தம் வருது இல்லையா, அப்ப பரஹ புருஷக ஆதியக மூணு விது அந்த ஊல இருக்கிறதுனால இது விதுஹு அப்படி. அப்ப இதுல என்ன சொல்றாரு, ஓ லார்ட் கிருஷ்ணா, அவெல்லாம் பிரேயர் பண்றாங்க, ஓ லார்ட் கிருஷ்ணா லார்ட் கிருஷ்ணா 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 சொல்றாங்க. அதனால யுவர் ஆப்பலன்ட் மிஸ்டிசிசம் இஸ் இன்கன்சீவபிள். உங்களோட இவ்வளவு இது இருக்கு, செழுமே இருக்கு, உங்களோட என்ன இதுல எல்லாம் பலசாலியா இருக்காரு, வெரி ஃபேமஸ் அண்ட் பியூட்டிஃபுல் அண்ட் அவருக்கு என்ன இது பலம் ஜாஸ்தி பெருமை ஜாஸ்தி எல்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்து எங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்குது. we are unable to understand. இன்கன்சீவபிள், புரிஞ்சுக்க முடிய மாட்டேங்கிறது, அவ்வளவு பெரிய உங்களோட செழுமை. யூ ஆர் த சுப்ரீம் ஒரிஜினல் பர்சன், த காஸ் ஆஃப் ஆல் காசஸ், immediate and remote, and you are beyond this material creation. இதெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கீங்க, ஆனா நாங்கள்லாம் இதுக்குள்ள பந்தப்பட்டு இருக்கோமே, அது போல நீங்க பந்தப்படல, நீங்க இதுக்கு மேல அப்பாற்பட்டு இருக்கிறீர்கள். உங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. learned brahmanas know, படித்த பண்டிதர்கள் அவளுக்கு வந்து என்ன தெரியும், ஆன் த பேசிஸ் ஆஃப் வேதிக் ஸ்டேட்மெண்ட் சர்வம் கல்வ இதம் பிரம்மா, அவங்களுக்கு வந்து தெரியும் நீங்க என்ன யாரு அப்படின்னு, that you are everything and that this cosmic manifestation in its gross and subtle aspects is your form. இதை வந்து படைத்தது எல்லாமே இந்த ஆன்மீக உலகமா இருக்கட்டும், இந்த மெட்டீரியல் உலகம், இப்ப நம்ம இருக்கிற உலகமா இருக்கட்டும், இல்ல இந்த 14 உலகம், நம்மளோட உலகம் தவிர மேல இருக்கே 6 கீழே 7 எல்லாமே அவர் படைத்திருக்கார். அப்புறம் இந்த ஒரு அண்டமா இது போல பல 1000 100 கோடி அண்டங்கள் இருக்கு, இதெல்லாம் அவர் தான் படைத்திருக்கான்னு யாருக்கு தெரிய வருது? எல்லாம் இந்த வேதங்கள் படித்த பிராமணர்களுக்கு தெரியாது அப்படின்னு. படித்தது யாரு? பபிதா மாதாஜி ஃப்ரீயா இருக்கேளா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிற மாதாஜி. त्वम् एक सर्वभूतानां देहस्व आत्मनेत्रियेश्वरः त्वम् एव कालो भगवान् विष्णुरव्यय ईश्वरः त्वं महान् प्रकृति सूक्ष्म रजसत्व तमोमयि त्वम् एव पुरुषो अध्यक्ष सर्वक्षेत्र विकारवित्. हरे कृष्ण माताजी. You are the supreme personality of Godhead, the controller of everything. இல்ல அவரை சுதிச்சுட்டே போவார். அதுதான் ஒன்னொன்னா கொடுத்தாங்க, நீங்க தான் கண்ட்ரோல் பண்றீங்க, நீங்க தான் சுப்ரீம் அப்படின்னு. பாடி, லைஃப், ஈகோ, சென்ஸ் ஆஃப் எவ்ரி லிவிங் என்டிட்டி, யுவர் ஓன் செல் எல்லாமே இல்லையா, நம்ம புலன்கள் என்ன, நம்ம மைண்ட் என்ன, இன்டெலிஜென்ஸ் எல்லாமே அவர்கிட்ட வந்தது தானே. சோ அதுதான் அவர் சொல்றார், இது எல்லாமே உங்ககிட்ட தான் வந்திருக்கு. யுவர் ஓன் செல்ஃப், யூ ஆர் த சுப்ரீம் பர்சன் விஷ்ணு, த இம்பெரிஷபிள் கண்ட்ரோலர். யூ ஆர் த டைம் ஃபேக்டர், காலம் யாரு? காலமும் பகவான் தான். த இம்மிடியட் காஸ் அண்ட் யூ ஆர் த மெட்டீரியல் நேச்சர்.
consisting of 3 modes of passion, goodness, ignorance, இந்த முக்குணங்கள் அவர்கிட்ட இருந்தானே வந்திருக்கு. அந்த என்னது அவரோட இது அதுக்கு என்ன சொல்லுவாங்க, இன்ஃபீரியர் குவாலிட்டி, அவரோட இன்ஃபீரியர்னா என்னது, கொஞ்சம் நம்ம எல்லாம் சுப்பீரியர் குவாலிட்டி, அவரோட சுப்பீரியர் இதுல இருந்து வந்திருக்கோம். நம்ம கொஞ்சம் தரம் தாழ்த்தி உள்ளது இந்த மெட்டீரியல் நேச்சர். அதுல இந்த முக்குணங்கள் என்னது, ரஜோ தமஸ், சப்தகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இது எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்ததுதான். You are the original cause of this material manifestation. உலகம் எல்லாம் உருவாயிருக்கு அப்படின்னா அவரோட மூலமா தான் இதெல்லாமே மெட்டீரியல் மேனிஃபெஸ்ட் ஆகி வந்திருக்கு. You are the super soul. எல்லாரோட ஹிருதயத்துல இருக்காரே பரமாத்மா, அதுவும் நீங்க தான். And therefore you know everything within the core of heart of every living entity. யாரெல்லாம் உயிர் வாழி இருக்காங்களோ அவங்களோட மனசுக்குள்ள அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்க அதுக்குள்ளேயும் உங்களுக்கு புரிய வரும். ஏன்னா நீங்க தான் இருக்கீங்க, எல்லாரோட உடல்லயும் நீங்க தான் இருக்கீங்க. அடுத்தது கீதா மாதாஜி, இந்த ஆர்டர் நினைச்சு படிச்சுட்டே போங்க. கீதா மாதாஜி கேளா ஃப்ரீயா? படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. கிருமணானைஸ்த்வம் அக்ரஹாயோ விகாரை பிராக்ருதைர் குணைஹி கோ இத்வா இன்வ இஹார் ஹதி விக்ஞாத்தும் பிராக் சித்தம் குண சம்பிரதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Oh Lord, you exist before the creation. ஏன்னா தெரியும் இல்லையா, நம்ம வந்து அவர் தாரணோதகசாயி விஷ்ணு இப்படி படுத்துட்டு இருக்கார். அவரோட மூச்சு காட்டுல அவர் எக்ஸைல் பண்றார். ஒரு இந்த பபிள் சொல்றா போது, அந்த பசங்க எல்லாம் சின்ன குழந்தைகள் அந்த சோப் வாட்டர்ல பபிள் விடுவாளே அந்த மாதிரி இவரோட மூச்சு காட்டுல இருந்து அண்டங்கள்லாம் பிறக்கிறது. அது அவரோட ஒரு மூச்சு எக்ஸைல் பண்றது. அப்புறம் அவரை இன்ஹேல் பண்ணும்போது நம்ம ஒரு செகண்டுக்கு நம்ம எக்ஸைல் இன்ஹேல் பண்றோம். அவரோட அப்படி இல்ல, வருடங்கணக்கா வந்து எக்ஸைல் பண்ணிட்டே இருப்பார். அப்புறம் நிறைய வருடங்களா இன்ஹேல் பண்ணுவார். அந்த இன்ஹேல் பண்ணும்போது இதெல்லாம் அவ்வியக்தம், எல்லாம் அந்த அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ்ல அவருக்குள்ள அடங்கிடும். அப்புறம் கொஞ்சம் வருடம் நிறைய காலமா உள்ளே இருப்போம் நம்ம எல்லாருமே. வித்தவுட் திஸ் ஃபார்ம் நம்ம எல்லா உயிர்வாழிகளும் வித்தவுட் ஃபார்ம்ல உள்ள இருப்போம் அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ்ல. திரும்பி அவர் எப்போ மூச்சு காற்று வெளியே விடுறாரோ நம்மளோட கர்மா படிக்க எல்லாம் விடுகிடுன்னு எல்லாம் வாவா, ஒண்ணு மரம், ஒண்ணு பறவை, ஒண்ணு மிருகம், ஒண்ணு ஹியூமன் பீயிங், அந்த மாதிரி எல்லாம் வாவா கர்மா பிரகாரம் ஒரு ரூபம் எடுத்துன்னு வருவா. சோ இவர் என்ன சொல்றாரு, இப்போ யூ எக்ஸிஸ்டட் ஈவன் பிஃபோர் கிரியேஷன். இதெல்லாம் கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி, ஏன்னா இவர் தானே கிரியேட்டே பண்றாரு, இவர் இல்லாம கிரியேஷனே வராதே. So Bhagavan வந்து he existed even before the creation. Therefore who trapped by a body of material qualities in this material world can understand you. அதனால நாங்கள்லாம் வந்து trapped-ஆ இருக்கும். trapped-ஆ எனக்கு ஒரு கூண்டுக்குள்ள இருக்கிறவள், ஒரு பறவை கூண்டுக்குள்ள இருக்கிறவள், நாங்க வந்து இந்த சோல், இந்த கூண்டு என்னது, இந்த உடல்ங்கிற ஒரு கூண்டுக்குள்ள உட்காந்து போய் எப்படி உங்களை புரிந்து கொள்ள முடியும்? ஏன்னா நீங்க அவ்வளவு பழைய ஆளு, கிரியேஷன் முன்னாடில இருந்தே இருக்கிறப்ப எங்களுக்கு எல்லாம் உங்களை பத்தி புரியறது ரொம்ப கம்மி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றார். எஸ், அடுத்தது ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. தஸ்மை துப்யம் பகவதே வாசுதேவாய வேதசே ஆத்மத்யோத குணைச்சன்ன மகிம் ஸ்னே பிரம்மணே நமஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Oh Lord, whose glories are covered by your own energy. அவருடைய குணங்கள்லாம் என்னது, அவருடைய சக்திகளாலதான் குணங்கள் எல்லாம் இருக்கு. யூ ஆர் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். யூ ஆர் சங்கர்ஷனா. அவருக்கு என்னெல்லாமோ பேர் இருக்கே. சங்கர்ஷனா அப்படின்னா என்னது, த ஒரிஜின் ஆஃப் கிரியேஷன். கிரியேஷன் பண்ணினதே நீங்க தான், என்னது அதுக்கு சங்கர்ஷனான பேரு. யூ ஆர் வாசுதேவா அப்படின்னா என்னது, த ஒரிஜின் ஆஃப் சதுர்வியூகா. அப்புறம் பிகாஸ் யூ ஆர், நிறைய பேர்கள் இருக்கு இல்லையா கிருஷ்ணாக்கு, அது ஒரு பேர் சொல்லி ஒரு இது சொல்றாரு. பிகாஸ் யூ ஆர் எவ்ரிதிங், எல்லாமே அவர் தான். அண்ட் therefore the supreme Brahman, we simply offer our respectful obeisances unto you. ஒன்னா சொல்லி அவர் வந்து நமஸ்காரம் பண்றார். அடுத்தது நிவேதிதா மாதாஜி படிங்க. யஸ்யாவதார ஞாயந்தே ஷரீரேஷ்வ அஷரீரிணஹ தைஸ்தைர் அதுல்யா திஷையைர் வீரயைர் தேஹிஷ்வ அசங்கதை சபவான் சர்வலோகஸ்ய பவாய விபவாய ச அவதீர்ணோ அம்சபாகேன சாம்பிரதம் பதிர் ஆஷிஷாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Appearing in bodies like those of an ordinary fish. என்னெல்லாம் அவதாரம் எடுத்துன்னு வர நம்ம இதெல்லாம் இதுல பார்த்தோம் இல்லையா, நிறைய அந்த தசாவதாரத்துல பார்த்தோம் நம்ம. ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ல இருந்து ஆரம்பிச்சேன். அந்த any ரூபம் he can take, பகவான் can take any ரூபம் for some purpose. So appearing in bodies like those of an ordinary fish. ஒரு சின்ன ஃபிஷ்ஷா வந்தார். அப்புறம் அந்த ஸ்டோரி எல்லாம் பார்த்தா அப்படியே வளர்ந்து போனாங்க. அப்புறம் டார்டாய்ஸ், அப்புறம் ஹாக்னா அந்த பிக், அந்த பன்றி,
You exhibit activities impossible for such creatures to perform. ஆனா மீனா இருந்து மீன் இப்ப செய்ய முடியாததெல்லாம் நீங்க செய்திருக்கீங்க. ஒரு டாட்டாய்ஸா வந்ததுனாலும் ஒரு ஆமை வடிவத்துல வந்துட்டு ஆமை பண்ண முடியாத வேலையெல்லாம் நீங்க பண்ண முடியும். ஹாக், பிக், பன்றி, அது அந்த மாதிரி ஒரு உருவம் எடுத்துன்னு வந்து, ஆனா ஆக்சுவல் அவாளால என்ன பண்ண முடியுமோ அதையும் தாண்டி நீங்க வந்து எக்ஸிபிட் பண்றீங்க. ஆக்டிவிட்டிஸ் இம்பாசிபிள் ஃபார் சச் creatures to perform. Extraordinary, incomparable, transcendental, இல்ல ஆன்மீகத்தனமான எக்ஸ்ட்ராடினரி அவங்களோட அந்த செய்கையெல்லாம் இருந்தது. இன்கம்பேரபிள், கம்பேரே பண்ண முடியாது. அண்ட் ரொம்ப தன்மையா இருந்தது. ஆஃப் அன்லிமிட்டெட் பவர் அண்ட் ஸ்ட்ரென்த். These bodies of yours therefore are not made of material elements. சாதாரண இந்த மாதிரி ஒரு ஃபிஷ், டாட்டாய்ஸ், ஹாக் அதெல்லாம் மெட்டீரியல் பாடிஸ். அந்த மாதிரி மெட்டீரியல் பாடியா இருந்தா இது மாதிரி எல்லாம் செய்கை பண்ண முடியாது. உங்களுடைய உடல் எப்படி ஆன்மீகமயமானது, டிரான்சென்டென்டலா இருக்கு, அதனாலதான் நீங்க இதெல்லாம் பண்ண முடியாது. பட் ஆர் இன்கார்னேஷன்ஸ் ஆஃப் யுவர் ஓன். The bodies of yours therefore are not made of material elements, but are the incarnations of your supreme personality. இதெல்லாம் வந்து மெட்டீரியல் எலிமெண்டோட அந்த உடல் இல்லை, ஆனா இன்கார்னேஷன் ஒரு அவதாரம் எடுத்துன்னு நீங்க வந்து இதெல்லாம் அந்த ஃபீட்ஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க, இந்த செய்கை எல்லாம் பண்ணிருக்கீங்க. You are the same supreme personality of Godhead who have now appeared with full potency for the benefit of all living entities within this material world. இருந்தாலும் இப்ப நீங்க உங்களோட சுய உருவத்துல வந்திருக்கீங்க. எதுக்கு வந்திருக்கீங்க? எல்லாருக்கும் நன்மை பயக்கிறதுக்கு வேண்டி நீங்க உங்களோட ஃபுல் பொட்டன்சி அப்படின்னா அவருக்கு என்னெல்லாம் ஒரு செழுமை இருக்கு, என்னெல்லாம் இருக்கு, பலம், அழகு எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு உருவத்துல வந்து எங்களை எல்லாம் காப்பாத்த எங்களுக்கு வேண்டி, எங்களோட பெனிஃபிட்டுக்கு வேண்டி நீங்க வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்து நீங்க அருள் பாதிக்கிறீங்க. எஸ். அடுத்தது ருக்மணி மாதாஜி படிங்க. இருக்கலா ருக்மணி மாதாஜி? மாதாஜி. நமக பரம கல்யாண நமக பரம மங்கள. மாதாஜி சின்னதா போயிடுச்சு. வாசுதேவாய சான்யதாய யதுனாம் பதயே நமக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாந்தாய படிக்கணும் மாதாஜி. சாந்தாய யதுனாம் பதயே நமக. சாந்தாய சொன்னேன். சானத் நீ வேற என்னோ படிச்ச, அதனாலதான் கரெக்ஷன் பண்ணேன். ஓகே. ஓ supremely auspicious, பவே ஒரு நற்குணங்கள் படைத்தவர். We offer our respectful obeisances unto you, who are the supreme good. Oh, most famous descendant and controller of Yadu dynasty. அவர் எதுல பிறந்த? யதுனாம். யது குலத்துல பிறந்தவர் அவர். அந்த descendantனா அந்த வம்சாவளியில வந்தவர். And controller. He is controlling the Yadu dynasty. Oh, son of Vasudeva. Oh, most peaceful. Let us offer our obeisances unto your lotus feet. அடுத்தது யாரு மாதாஜி? ஹரியாணி சேத்துலட்சுமி மாதாஜி. எஸ். हरे कृष्ण माताजी. अनुजानीहि नौ भूमस् तवानुचर किंकरौ दर्शनौ नौ भगवत ऋषेर आसीत अनुग्रहात्. servants of your servants. நம்ம இதெல்லாம் அதானே சொல்றோம் இல்லையா? ISKCONல நம்ம எப்படி we are all servant. நம்ம வந்து சர்வீட்டர். நம்ம வந்து எப்பவுமே நம்ம வந்து மாஸ்டரே கிடையாது. நம்ம வந்து பகவானுக்கு சேவை புரியறதுக்கு தான் இருக்கோம். ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்திருக்கோம். நம்மளால இப்பதான் ஹியூமன் ஃபார்ம்ல தான் நமக்கு பகவானை திங்க் பண்ண முடியும், ஒரு நினைத்து பார்க்க முடியும், ஜப்பா பண்ண முடியும். அதனால நம்ம இந்த லைஃப வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேற இவ்வளவு இருக்காங்க, வேற உயிர் வாழிகள் 84 lakhs. ஹியூமன் ஃபார்ம் இஸ் ஒன்லி ஒன் ஃபார்ம். அப்புறம் பாக்கி இருக்க 83.9 சம்திங் அதை கோடி அதெல்லாம் கணக்கு அவளுக்கு எல்லாம் பண்ண முடியாது. ஆனா நமக்கு ஒரு ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஜென்மத்திலயும் இந்த ஒரு ஹியூமன் ஃபார்ம்லயும் நம்ம பகவானை நினைக்கலைனாக்கா அப்புறம் என்னது? திரும்பி வீழ்ச்சி தான் நமக்கு. சோ என்னது? நம்ம இப்போ எப்படி இருக்கணும்? You should be the servant of the servant of the servant of the Lord. நம்ம இது என்னது? நமக்கு மோட்சம் கிடைத்து பகவான் அந்த கோலோக பிருந்தாவன் போனாலும் அங்க போயிட்டு என்ன பண்ணலாமா? அங்கேயும் போயிட்டு சர்வீஸ் தான் பண்ணணும். ஏன்னா பகவானுக்கு வந்து நம்ம வந்து சேவை புரிஞ்சுட்டே இருக்கணும். அதுதான் நமக்கு நம்மளோட குறிக்கோள். நம்ம அப்படிதான் இருக்கணும். So supreme form, you are always servant of your servants. உங்களுடைய சர்வெண்டோட சர்வெண்ட் நான் தான். எஸ்பெஷலி ஆஃப் நாரதமுனி. இன்னத்துக்கு நாரதமுனியோட அவரோட இதுதானே சாபம் கிடைச்சுதானே இவாளுக்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல குபேராக்கு. சோ அந்த மாதிரி நாரதமுனிவர் அவர் யாரு? உங்களுடைய தாசன். அந்த தாசனுக்கு நாங்க தாசன் தான். எஸ்பெஷலி இந்த நாரதமுனி. ஏன்னா அவருக்கும் நாங்க நமஸ்காரம் சொல்லணும். ஏன்னா அவர் காரணம் தான் எனக்கு இப்போ உங்களை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க முடியாது அப்படின்னு. Now give us permission to leave our home, leave for our home. வந்து நாங்க எல்லாம் அனுபவிச்சு எல்லாம் ஆயாச்சு. இப்ப நாங்க எங்களுடைய வீட்டுக்கு போறோம் அப்படின்னு. இட் இஸ் பை த கிரேஸ் அண்ட் மர்சி ஆஃப் நாரதமுனி that we have been able to see you face to face. அவருடைய கிருபையினால் தான். அவர் எங்களுக்கு சபிச்சார், பரவாயில்ல. அதனால என்னது? சபிச்சதுனால எங்களுக்கு நல்லதுதான் கிடைச்சது. உங்களை நேருக்கு நேரம் எங்களால பார்க்க முடியுது. வசந்தி மாதாஜி இருக்கேளா?
ஹரே கிருஷ்ணா படிக்கிறாளா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. வாணி குணானு சுத கதனே சர்வணௌ கதா கதாயாம். ஸ்ரவணோ கதாயாம். மேடம் ஐ கான்ட் see now. ஓகே ஓகே. என்னாச்சு? ஹஸ்தௌ சதுர் மசு மனஸ் தப பாதையோர் ந சம்ருத்யாம் சிரத் தப நிவாஸ் ஜகத் பிராணோ மே திருஷ்டி சதாம் தர்ஷ்னே ஹஸ்து பவத் தனுநாம். இல்ல தமிழ்ல தான் இருக்கு மாதாஜி. எல்லாம் நான் தமிழ்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டு போட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷனும் பண்ணி இதுக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்றேன். இன்னும் தமிழ்ல போட்டா ஈஸியா படிக்கலாமே அப்படின்னு. சான்ஸ்கிரிட் பேக்ரவுண்ட் சான்ஸ்கிரிட், ஆனா எழுத்தெல்லாம் தமிழ் தானே. அப்ப அழகா தமிழ் படிச்சோம்னா கிளியரா படிக்க வரும். பிரணாமே மாதாஜி. படிக்கட்டுமா? வேண்டாம் படி, அதுக்கு சொல்ல கன்ஃபியூஸா படிக்க வேண்டாம்னு சொல்றேன். எல்லாம் தமிழ்ல தானே. இல்ல லாஸ்ட்ல தெரிய மாட்டேங்குது மாதாஜி. மொபைல்ல பாக்குறேன் இல்லையா? மொபைல்ல தான் பாக்குறேன். henceforward may all our words describe your past time. இனிமேல இருந்து எங்களுக்கு என்ன இருக்கணும், வாயால நாங்க பேசுறது எல்லாமே உங்களுடைய கதைகளாவும் உங்களோட குளோரிஸும் அந்த மாதிரி நான் பேசுறா போல எங்க வாயில இருந்து அதுதான் வரணும். may our ears engage in oral reception of your glories. எங்களோட காதால என்ன கேட்கணுமா, உங்களுடைய புகழ் இதெல்லாம் தான் எங்க வந்து காதல வந்து விழணும். may our hands, legs and other senses engage in action pleasing to you. காலும் கையும் அப்புறம் எல்லா புலனுறுப்பும் என்ன பண்ணணும், உங்களை திருப்திப்படுத்துறதுக்குள்ள வழிதான், அந்த வேலை தான் பண்ணணும். அண்ட் அவர் மைண்டும் எப்படி இருக்கணும், ஆல்வேஸ் திங்க் ஆஃப் யுவர் லோட்டஸ் ஃபீட். உங்க சரண பாத கமலம் என்ன சொல்லுவார் மாதாஜி, அந்த இது அதை தான் திங்க் பண்ணணும். லோட்டஸ் ஃபீட்டை தான் திங்க் பண்ணிட்டு இருக்கணும். அது வேண்டியதாதான் வரும், நம்ம நினைச்சாலாம் வராது. நம்ம பகவான் அதுவும் வேண்டணும். இனிமேல ஏதாவது உங்களை வந்து நான் வழிபடணுமே, இனிமேலாவது நிறைய ஜப்பா பண்ணணுமே, இப்படி நினைச்சாதான் பகவான் சரி நீ அதை ஆசைப்படுறியா ஓகே நம்ம அருளுவர். நம்ம அதுக்கு ஆசையே காட்டலைன்னா அவர் தர மாட்டார். அதனால அதுக்கு ஆசைப்படலாம். அட்லீஸ்ட் ஒண்ணு இல்லைன்னா ஜப்பாவது பண்றதுக்கு நிறைய ஜப்பா பண்ணலாம். வேற ஒண்ணும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். அதுல இருந்துதான் முன்னுக்கு வருவோம் நம்ம. மே அவர் ஹெட்ஸ் ஆஃபர் அவர் ஒபீசன்சஸ். தலை வணங்குறதுக்கு அது கூட சில பேருக்கு சொல்ல வேண்டியிருக்கு. தலையை தாழ்த்து நமஸ்காரம் பண்ணுன்னு சொல்ல வேண்டியது குழந்தைகளுக்கெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. அதெல்லாம் மே அவர் ஹெட்ஸ் ஆஃபர் அவர் ஒபீசன்சஸ் டு எவ்ரிதிங் வித்தின் திஸ் வேர்ல்ட். எல்லாமே அவருடைய அம்சங்கள் தானே இல்லையா? எல்லாத்துக்கும் அந்த ஒரு இது இருக்கு, அர்த்தம் இருக்கு. சோ எல்லாமே கடவுளா பார்த்துட்டு நாங்க வந்து எங்களோட தலம் சிரம் தாழ்த்தி நமஸ்காரம் தெரிவிக்கணும். பிகாஸ் all things are also your different forms. எல்லாமே உங்களுடைய ஃபார்ம் தான், டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ். அண்ட் மே அவர் ஐஸ், கண்கள் எல்லாம் என்னது, see the forms of Vaishnavas who are non different from you. இப்போ என்ன சொல்றார், வைஷ்ணவர்கள் யாரெல்லாம் கிருஷ்ண பக்தர்களா இருக்காளோ அவ எல்லாருமே வைஷ்ணவர்கள் தான். அவளையும் வந்து வேற ஆளு நாங்க பார்க்காம எல்லாம் அவளும் கிருஷ்ண பக்தனா கிருஷ்ணா அவா ஃபார்ம்லயும் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பார்க்கணும். அந்த மாதிரி கண்களையும் கொடுங்க அப்படின்னு வேண்டிட்டேன். நானும் இது அடுத்து இப்ப நான் ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா நான் படிக்காம இருக்க வேண்டாமே. பிரம்மா, இதுதான் பிரம்மாவின் பிரார்த்தனை தான் நிறைய இருக்கு. அது வந்து அதுவும் ஸ்கந்தம் 10 தான் இருக்கு. அண்ட் 14வது அத்தியாயம். இதுக்கு முன்னாடி பார்த்தது 10வது அத்தியாயம் நடப்பு வீரா. இது வந்து 14வது அத்தியாயம். அதே கேண்டோன் இது இருக்கா, போட்டு வச்சுட்டு மறந்து போயிடுவேன். This chapter, பிரம்மாவுடைய அதுல என்ன இது ப்ரிஃபேஸ் மாதிரி பார்த்தோம்லாம். This chapter describes the prayers of Brahma offered to Lord Krishna, who is also known as Nandanandana. அவருக்கு பேர் என்னது, பிரம்மாக்கு ஆஃபர் டு லார்ட் கிருஷ்ணா. அல்ல கிருஷ்ணாவோட பேரு. கிருஷ்ணா யாரு, நந்தன்னா குமாரன், தட் இஸ் பிள்ளை. யாரோட, நந்தனோட பிள்ளை நந்தகுமாரா. அப்புறம் ஃபார் ஹிஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன், பகவானோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு பிரம்மா ஃபர்ஸ்ட் பிரேஸ் தி பியூட்டி ஆஃப் லார்ட்ஸ் டிரான்சென்டென்டல் லிம்ஸ். அவருடைய அங்கங்கள் எல்லாம் அவர் வந்து ஆன்மீக அங்கங்களை எல்லாம் வர்ணிக்கிறார் பிரம்மா. அவருடைய திருப்திக்கு, யாரு, கிருஷ்ணருடைய திருப்திக்கு அதெல்லாம் முதல்ல வர்ணிக்கிறார். And then declared that his original identity of sweetness is even more difficult to comprehend than his opulence. அவருடைய பியூட்டி எல்லாம் பார்த்து அதோட மாதுரிய அந்த ரசத்தை எல்லாம் அனுபவிக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட அது வந்து அது என்ன போட்டிருக்கு, sweetness is even more difficult to comprehend. புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கஷ்டம், அவ்வளவு இனிமையா இருக்கும். அது ஃபுல்லா சுவைத்து ரசிக்க இன்னும் கொஞ்சம் கூட கடினமாவே இருக்கும். ஆப்புலன்ஸை விட ஜாஸ்தியா இருக்கும். Only by devotional process of hearing and chanting transcendental sounds received from Vedic authorities can one realize the personality of Godhead. ஆனா இது புரிஞ்சுக்கணும்னா என்னது, முதல்ல என்ன வேணும், அடிப்படை இது பக்தியோட நம்ம வந்து காதால கேட்கறதா இருக்கட்டும், பஜனை பாடுறதா இருக்கட்டும், இது பகவத்கீதா கிளாஸஸ் அட்டென்ட் பண்றது, எதுவுமே பக்தி அடிப்படையில நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா மெதுவா நமக்கு புரிய வரும். வெறும் ஏட்டுச்சுவடு மாதிரி அந்த மாதிரி சும்மா படிச்சுனே போறோம், நம்ம நாலேஜை புத்தி பண்ணினேன் அப்படின்னா புரிய வராது. பகவானை வந்து புரிஞ்சுக்கிறது
கடினமாகும். It is fruitless to try to realize God through process outside the scope of Vedic authority. வேதங்களை கொடுத்திருக்கிறத தவிர வேற எப்படியாவது பகவான் புரிஞ்சுக்கலாம்னா அது முடியாத காரியம். அது ரொம்ப கஷ்டம். ஃப்ரூட்லெஸ் அது பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. The mystery of the personality of God, who is a reservoir of unlimited spiritual qualities. அவர்கிட்ட என்ன இருக்கு? எல்லையில்லா ஸ்பிரிச்சுவல் இது ஆன்மீக குவாலிட்டிஸ் இருக்கு அவர்கிட்ட. சோ அதை என்னது ரிசர்வேர் ஆஃப் ஆன்மீக குவாலிட்டிஸ் இஸ் இன்கன்சீவபிள். அது புரிஞ்சுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது, ரொம்ப டிஃபிகல்ட். இட் இஸ் ஈவன் மோர் டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் தட் த இம்பர்சனல் சுப்ரீம். இதே நமக்கு இவ்வளவு கஷ்டம்னா பகவானுக்கு ரூபம் இல்லாதக்கு புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு தனி தகுதியே வேணும். அதெல்லாம் நம்மளால முடியாத காரியம், ரொம்ப கஷ்டம். அது பகவானுக்கு உடலில் ஒரு உருவம் இல்லாம நம்ம அவருக்கு எப்படி நிவேதனம் பண்றது, அவருக்கு எப்படி மாலை சாத்துறது, எப்படி உடை உடுத்துறது, எப்படிதான் பண்ண முடியும். அப்போ சில பேர் அதெல்லாம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு தனி ஒரு பக்குவம் நிலை உண்டு. நம்ம எல்லாம் அந்த பக்குவ நிலைக்கெல்லாம் வரல. நம்ம எல்லாம் நார்மல் பீப்புள். நமக்கு ஒரு உருவம் வச்ச கடவுளை பார்த்து நமக்கு வழிபடுறதுதான் இது சிறந்தது. Thus only by the mercy of God can one understand his glories. அப்போ பகவானோட கிருபை வேணும். அவருடைய இதெல்லாம் குளோரிஸ், அவருடைய இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா கூட பகவானோட கிருபை இருந்தாதான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இல்லாட்டா வெறும் ஒரு கதை மாதிரி இருக்கும். அதையும் என்ன ரொம்ப போர் அடிக்கிற போலயும் தோணும். பக்தி இல்லாம படிக்கிறவளுக்கு எப்படி இருக்கும்? அதெல்லாம் போர் அடிக்கிற போல இருக்கும். அதான் நிறைய பீப்புள் வரது இல்ல. நம்ம பக்தி சதாச்சார கிளாஸ்ல பார்த்தா அவ்வளவு பேர் இருக்கா அவன் வாட்ஸ்அப் குரூப்ல. ஆனா வரது என்னவோ கொஞ்சம் பேரு. நமக்கு அந்த ஒரு பூர்வ ஜன்மத்தோட ஏதோ ஒரு கொஞ்சம் குவாலிட்டி இருக்கு இன்னமும். அதனாலதான் இந்த தேர்டையும் வரும். நம்ம ஏதோ கொஞ்சம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வரும் இல்லையா? அது அந்த மாதிரி உள்ளவளுக்கு தான் வரும். இல்லாட்டா சாதாரண மனிதர்களுக்கு அது ஒரு கதை பாஸ்ட் டைம் மாதிரி இருக்கும். அது இன்ட்ரெஸ்ட் வராது, புரிஞ்சுக்க முடியாது. ஃபைனலி ரியலைசிங் திஸ், பிரம்மா ரிப்பீட்டட்லி கண்டெம்ட் ஹிஸ் ஓன் ஆக்ஷன். அவர் தன்னையே தாழ்த்திக்கிறார். அவர் நானே ரொம்ப முட்டாளா இருந்திருக்கேனே, எனக்கு உங்களோட அப்புலன்ஸ் எல்லாம் தெரியலையே அப்படின்னு அவரே கண்டம் பண்ணிக்கிறார். அவரே தாழ்த்திக்கிறார். His own action and recognize that Lord Krishna, the ultimate shelter of the universe, is Brahma's own father. என்னுடைய தந்தை தானே, அந்த மாதிரிதான் எண்ணத்துல இருந்தேனே தவிர நீங்க உலகத்துக்கு எல்லாம் ஒரு தந்தை, எவ்வளவு உலகளாவிய வடிவத்துல நீங்க இருக்கீங்க, எல்லாமே நீங்க தான் தாங்குறீங்க. இதெல்லாம் நான் at times I forget, நான் ஒரு ஆர்டினரி என்னுடைய அப்பா தானே அந்த மாதிரி நினைச்சு விடுறேன். The original Narayana. In this way, Brahma begged the Lord's forgiveness. அதனால எனக்கு மன்னிப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு தப்பா இந்த அர்ஜுனா இந்த இதில் சொல்றாங்க 10th 11th சாப்டர்ல எல்லாம் அந்த உலகளாவிய வடிவம் எல்லாம் பார்த்துட்டு நான் யாதவனே கேசவனே இப்படி எல்லாம் நான் உன்னை கூப்பிட்டேன், ரொம்ப மன்னிச்சுக்கோப்பா, இந்த மாதிரி எல்லாம் நான் ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாம எல்லாம் நான் கூப்பிட்டிருக்கேன் அப்படின்னு ரொம்ப வருந்துறார். இந்த மாதிரி இருக்கு பிரம்மாவோட. Brahma then glorified the inconceivable opulence of the personality of Godhead and described the ways in which Brahma and Shiva differ from Lord Vishnu. அவர் அதுவும் ஒரு பிரேயர்ல சொல்றார், எப்படி பிரம்மா அவரே நான் எப்படி டிஃப்ரெண்ட், அதே போல சிவா எப்படி டிஃப்ரெண்ட், நாங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு தகுதியானவர் இல்லை, நாங்க எப்பவுமே உங்களை ஸ்துதிச்சுட்டு தான் இருக்கணும். The reason for the Supreme Lord's appearance in various species of demigods, அதே எக்ஸ்பிளைன் பண்றார். பகவானுடைய ஒரு உருவம் எடுத்துன்னு அவதாரம் எடுத்துன்னு வராரே, அது animals, அதான் டெமிகாடாவும் வரார், அனிமல்ஸாவும் வரார், எக்ஸெட்ரா. The eternal nature of the pastimes of the personality of Godhead and the temporality of the material world. பகவானுடைய eternal nature of the pastimes of the personality of Godhead and temporal. அப்ப இந்த உலகம் எப்படி டெம்பரரி வேர்ல்டு, இது துக்காலயம் அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா என்னது? டெம்பரரி வேர்ல்டு. என்ன பிரளயம் வரும்போது இதெல்லாம் அழிஞ்சு போகதான் போகுது. இதெல்லாம் டெம்பரரி வேர்ல்டு. அதை பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்ண போறார். அப்புறம் என்னது பாஸ்ட் டைம், பகவானுடைய பாஸ்ட் டைம்ஸ் சொல்ல போறார். பை நோயிங் த சுப்ரீம் பர்சனாலிட்டி இன் ட்ரூத், உண்மையா பகவானை புரிஞ்சுட்டோம்னா the individual spirit soul can achieve liberation from bondage. ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கும் இல்லையா, ஒரு படவும் முடியாது, வீட்டுக்கு வேண்டி உழைக்கவும் வேணும், இந்த தமோ குணம் ரஜோ குணம் எல்லாம் நம்மளை கட்டு போட்டு இந்த உலகத்துல இருக்கிறனாதான் இந்த மாதிரி ஒரு கட்டுன்னு இருப்போம். நம்ம இதுல இருந்து விடுதலை பெறணும்னாக்கா இதெல்லாம் நம்ம படிப்புதான் ஆகணும். பகவானை உண்மையான உண்மையுருவில், அதான் நம்ம பகவத்கீதாலே அந்த மாதிரி பேர் போட்டான், உண்மை உருவில் படிக்கணும். அப்போ பகவானே உண்மையா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா இந்த இண்டிவிஜுவல் ஸ்பிரிட் சோல், நம்ம எல்லாம் சோல் தானே, அப்ப இதுக்கு ஒரு லிபரேஷன் கிடைக்கும். ஒரு இந்த கூண்டுல இருந்து பறவை வழியில வந்தா போல நம்ம ஒரு லிபரேஷன் ஸ்டேஜ்ல வந்தோம். இன் ஆக்சுவாலிட்டி however both liberation and bondage are unreal. என்ன கொடுத்திருக்க இது நம்ம லிபரேஷன் நினைக்கிறோம், ஆஹா எப்போ நமக்கு இதுல இருந்து விடுதலை கிடைக்கும், இந்த விடுதலைங்கிறதும் இந்த சிக்கல் மாட்டின்னு இருக்கோங்கிறதும் ரெண்டுமே ஒன்றுதான் அப்படிங்கிறார். இது ரெண்டுமே அன்ரியல். இது நம்ம எப்படி நினைக்கிறோமோ அது போலதான். நம்ம இந்த உலகத்திலேயே நம்ம இப்பவே இந்த ஜென்மத்திலேயே ரொம்ப சந்தோஷமா பகவானை நினைத்துட்டு ரொம்ப திருப்தியா நம்ம இருந்தோம்னா அதுதான் லிபரேஷன். அதை விட வேற ஒண்ணும் கிடையாது. லிபரேஷன் இஸ் வாட்? பீஸ்ஃபுல் அண்ட் ஹாப்பியா இருக்கணும். யாரு வயதான காலத்துலயும் சரி, யங்கா இருக்கணும் இருந்தாலும் சரி,
ஹாப்பியா இருக்கேன், ஒரு கவலையும் இல்லை, என்ன வந்தாலும் அதுக்கு என்ன பகவான் பார்த்துப்பார், அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்க வந்து மேல் உலகத்துல பகவானோட உலகத்தை போயிட்டு எதை அனுபவிக்கிறாங்களோ அது இங்கேயே அனுபவிக்கிறாங்க. இந்த ஃபார்ம் உடல் அந்த என்னது ஸ்தூல சரீரத்தை வச்சுட்டே அவங்க வந்து இங்க அனுபவிப்பாங்க. ஸோ இட் இஸ் அன்ரியல். அது ஒன்றும் பெரிய ஒரு காரியமே கிடையாது. ஃபார் இட் இஸ் ஒன்லி ஃப்ரம் த லிவிங் entities condition outlook, நம்ம பார்க்கும் அவுட்லுக் வச்சுதான் இருக்குதுலாம். அண்ட் ஹிஸ் லிபரேஷன், that his bondage and liberations are produced. நம்ம வந்து கண்ணோட்டத்துலதான் இருக்கு எல்லாமே. நம்ம வந்து கட்டுன்னு இருக்கோமா இல்ல விடுதலையா இருக்கோமான்னு சொல்லிட்டு எப்படி நம்ம அனுபவிக்கிற இதுல and the way we take it. நம்ம வந்து விடுதலை எல்லாம் பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு சொன்னா நம்ம இங்கே விடுதலை தான். இல்ல என்ன பண்றது எல்லாம் டென்ஷன் தான் அப்படி இப்படி இருந்தோம்னா பகவானை நம்பலைன்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து இங்கே மாட்டின்னு இருக்கோம்னு அர்த்தம். அந்த மாதிரி இப்போ லிபரேஷனா இருக்கட்டும் இல்ல கட்டுண்டா இருக்கட்டும் எல்லாமே நம்ம எப்படி எதிர்நோக்கிறோம் அது போல இருக்கணும். திங்கிங் த பர்சனல் ஃபார்ம் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா illusory, fools reject his lotus feet. அங்க கிருஷ்ணன் இந்த காலத்துல எப்படி கிருஷ்ணாவோட ஃபார்ம் பார்த்தாச்சுன்னா அது வந்து கடவுள் இல்லை. ஏன்னா அவங்க கடவுளோட கான்செப்ட் வேற, இவன் மாடு வைக்கும் பிள்ளை தானே அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க அந்த காலத்துல. சோ அவங்க வந்து எப்படி திங்கிங் த பர்சனல் ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா இஸ் illusory, மாயா தான். அப்படி ஏதோ மேஜிக் பவர் இருக்கு அதான் மலையை தூக்கினா, ஏதோ மேஜிக் பவர் ஏதோ அரக்கனை கொண்டா, அந்த மாதிரிதான் அவன் நினைக்கிறான். யாரு? ஃபூல்ஸ். அந்த காலத்துலயும் ஃபூல்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் இருக்கா. அந்த காலத்துல கொஞ்சம் பேர் இருந்தா இப்போ நிறைய பேர் இருக்கா. யாரு கிருஷ்ணரை நம்பர் முடியும் அவங்க எல்லாம் ஃபூல்ஸ். Reject this his lotus feet and look elsewhere to find the supreme self. கடவுள் கூட இருக்கார், நாடு மேய்க்கிற ரூபத்துல வந்திருக்காரு, எல்லாம் பண்ற, அவள் காப்பாத்தற எல்லாம் சொல்றாரு. ஆனா இல்ல இது இல்ல, நான் வந்து கடவுளை வேற எங்கேயோ நினைச்சு வேற ஒரு உருவத்தை வச்சு பிரார்த்திக்கிறேன்னு சொல்லிட்டு பண்றவங்க தான் இருக்காங்க. பட் the futility, இதனால என்ன வேஸ்ட். The futility of this search is the obvious proof of their foolishness. அவங்க பண்ற இந்த செய்கையிலேயே தெரியாது அவங்க மகா முட்டாள். அதுதான் வந்து ப்ரூஃப். அவங்க பண்ற இந்த காரியம் எல்லாமே foolishness-ஆ இருக்கும். There is simply no way to understand the truth of personality of Godhead without his mercy. அப்ப கடவுளின் கிருபை இல்லாமல் பகவானை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியாது. Having established this conclusion, இதெல்லாம் சொல்லி அவர் கன்க்ளூட் பண்ணார். யாரு? பிரம்மா. இதெல்லாம் சொல்லி முடித்து விட்டு என்ன சொல்றார்? லார்ட் பிரம்மா analyze the great good fortune of the residents of ரஜபூமியில அந்த மக்கள்லாம் எவ்வளவு லக்கி. இந்த மாதிரி ஒரு கிருஷ்ணா வந்து அவ கூடயே இருந்திருக்கா, அவெல்லாம் எவ்வளவு லக்கின்னு சொல்லிட்டு அதை பத்தி அவர் நிறைய புகழ்த்தி சொல்லியிருக்கார். அண்ட் தென் பர்சனலி prayed to be born there even as a blade of grass. அதனால நான் வந்து நானே வந்து அந்த ரஜபூமியில ஒரு புல்லாவது பிறக்கணுமே அப்படிங்கிறாராம். யாரு? பிரம்மா. எனக்கு அது அவ்வளவு இது கூட இல்லையே, நான் சரி அந்த பிரஜபூமியில ஒரு புல்லாவது நான் பிறக்க முடியுமா, ஒரு புஷ், ஒரு செடி கொடி தான், செடி கொடி ஏதாவது ஒரு ரூபத்துல நாங்க பிறந்தா கூட நான் எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன், எவ்வளவு நான் என்னது I'll be so lucky. அப்படி indeed the homes of the residents of Vrindavana are not prisons of material existence but rather abodes envied even by ஞானிஸ் and yogis. அங்க இருக்கிற விருந்தாவனத்துல இருக்கிற ரெசிடென்ட்ஸ் எல்லாருமே யாரெல்லாம் பொறாமையா பாக்குறதுக்கு யாரெல்லாம் இருக்காங்க? ஞானிகளும் யோகிகளும். நாங்கெல்லாம் அந்த இதுல பிறக்கலையே, நீங்கள்லாம் அந்த பிரஜபூமியில இருக்கீங்களே, கிருஷ்ணா கூட நீங்க வளர்றீங்க, கிருஷ்ணா கூட இருக்கிற அந்த இதுல இருக்கீங்களே, பிரஜபூமியில இருக்கீங்களேன்னு ரொம்ப அவங்க வந்து அவங்க வந்து பொறாமைன்னா they feel நாங்க அந்த இடத்துல இல்லையேன்னு. On the other hand, any home without the connection of Lord Krishna is in fact prison cell of material existence. அப்படி பார்க்க போச்சுன்னா எங்க வந்து பகவான் நாமம் சொல்லாம பகவானை பத்தி திங்க் பண்ணாம மெட்டீரியல் எக்ஸிஸ்ட் ஏதோ ஒரு வீடு 4 சவரை கட்டிருக்கோம், அது வந்து செங்கல்லாம் வச்சு கட்டிருக்கோம்னா அது ஒன்லி லைக் அ பிரிசன், ஒரு ஜெயில் மாதிரி தானே தவிர பகவானை நினைக்காம அந்த மாதிரி இருக்கும்போது என்னது இட் இஸ் லைக் அ பிரிசன். பகவானை நினைத்து அது பிரஜபூமியில கூட முட்டாள்கள் இருந்திருக்கா, அவளுக்கு அதெல்லாம் அனுபவம் தெரியாம அவ வந்து அது வந்து ஒரு ஜெயில இருக்கிறவங்க தான் இருந்திருக்காங்க. Finally Brahma offered his whole self at the lotus feet of the Supreme Lord. தன்னையே அர்ப்பணம் பண்ணிட்டார். And praising him again and again, circumambulating பிரதட்சணம் பண்ணி and took his leave. அவர் வந்து ஓகே பை பை டாடா பை பைன்னு போயிட்டார். Lord Krishna then gathered the animals. Lord Krishna then gathered the animals Brahma stole. Brahma வந்து எல்லாம் அனிமல் எல்லாம் திருடின்னு போயிட்டாரு, அந்த ஒரு கதை இருக்கு. And led them to the place of Yamuna's bank where the covered boys had been taking lunch. இது apart from that, இதெல்லாம் அந்த இதுல இல்லை, பட் போட்டிருக்கேன்னு படிக்கிறேன். இது பிரம்மா வந்து எல்லாம் கவுஸ் என்னது பசுக்கள் எல்லாம் திருடின்னு போயிட்டாரு. அப்ப இவர் என்ன பண்ணாரு? கிருஷ்ணா
கவு ஃபார்ம் ஆயிட்டு எல்லாம் என்னது அந்த குழந்தைகள் எல்லாம் மயங்கி இருக்காளே அதெல்லாம் அந்த ஸ்டோரி தெரியும் இல்லையா? அந்த ஃபார்மும் அவர் எடுத்து விட்டார். டெய்லி வீட்டுக்கு எல்லாரும் அவா வீட்டுக்கு போவா. அது அவ அம்மா அப்பாக்கே ஆச்சரியமா இருக்கு. நம்ம குழந்தை மாதிரி இல்லையா, ரொம்ப நல்லா பிஹேவ் பண்றானே, பாக்கத்து உருவம்ல குழந்தை மாதிரி இருக்கும், அவா பிள்ளை மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப என்ன பகவான் தான் அந்த அவா ரூபத்துல வந்திருக்காரு. அதான் அவளுக்கு தெரியாது அந்த மாதிரி. அந்த ஒரு ஸ்டோரி இருக்கு. So அங்க எங்க போனாலும் led them to the place on the Yamuna's bank where the covered boys had been taking lunch. அங்கெல்லாம் சாப்பிட்டு உட்கார்ந்தாலும் இதெல்லாம் இது யாரு அந்த மாடு வைக்கும் சிறுவர்கள் எல்லாம். The same friends who had been present before were sitting there now. முன்னாடி இருந்தவர்களும் இப்பவே உட்கார்ந்து இருக்கிற போல ஒரு தோற்றம். ஏன்னா இவரே தான் எல்லாமா ஃபார்ம் ஆகி உட்கார்ந்து இருக்காரு. By the power of Krishna's illusionary energy, they were not at all aware of what had happened. Thus, when Krishna arrived with cows, the boys told him, "You returned so quickly, very good. As long as you were gone, we couldn't even take even morsel of food. So come and eat." Oh, நீ எங்க போயிட்ட? அதான் அது actually the continuation of that story. அதை actually படிக்க வேண்டாம். இப்போ போயிட்டே அதுக்குள்ள வந்துட்டியே அப்படின்னு ஆக்சுவலி அந்த ஸ்டோரி எப்படியோ போயிட்டு ஓகே லாஃபிங் இது வேண்டாம். இது வந்து continuation of that story. So Sukadeva Goswami concludes this chapter by the chapter end வரைக்கும் அது ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். நம்ம அது வந்து ஃபுல் சாப்டர் படிக்கிறது ஒன்லி இவரோட ஸ்துதி தான் படிக்கணும். அப்போ இதை வந்து அடுத்த படிச்சுடுறேன். இதை நான் படிச்சு விடுறேன். ஜஸ்ட் என்னோட டேர்ன் வரணும். ஞானே பிரயாசம் ज्ञाने प्रयासं उदपास्य नमन्त एव जीवन्ति सन्मुखरितां भवति यवातां स्थाने स्थिताः श्रुतिकथां तनुवाङ्मनोभिर् ये प्रायशो अजितो अपि असि तैस्त्रिलोक्याम्. नमो இந்த ஸ்கிரீன்ல இருக்கும், அதெல்லாம் மறைக்கணும். Those who, even while remaining situated in their established social positions, throw away the process of speculative knowledge and with their body, words, and mind offer all respect to description of your personality and activities, dedicating their lives to these narrations, which are vibrated by you. Oh, this one. Okay, those who, even while remaining situated in their established social position, அப்படின்னா நல்ல மேல்தரமான பொசிஷன்ல நல்ல பொசிஷன்ல இருந்தாலும் throw away the process of speculative knowledge. பகவானை பத்தி அப்படி இருக்கிறோம் இப்படி இருக்கிறோம் அந்த மாதிரி இதெல்லாம் மறந்து பகவான் கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நம்பிக்கையோட with their body, words and mind, உடலாலையும் சரி மனதாலையும் சரி வார்த்தைகளாலும் சரி உங்களை புகழ்த்துறாங்க. all respects to descriptions of your personality, உங்களுடைய உருவம் உங்களுடைய glories எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. activities எல்லாம் பகவானோட ஆக்டிவிட்டி பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க. dedicating their lives to these narrations which are vibrated by you personally. எல்லாம் அவங்க எல்லாமே வந்து their life is so totally dedicated to your உங்களோட past times, உங்களோட பத்தி கேட்கறதுக்கும் உங்களை புகழ்த்துறதுக்கும் அந்த மாதிரி இருக்காங்க. அப்ப என்ன which are vibrated by you personally. அந்த வைப்ரேஷன் என்பாங்க அந்த என்னது பகவானோட இதை சொல்லும் போது அந்த ஒரு வைப்ரேஷன் வரும். அதெல்லாமே நீங்க தான் கொடுத்திருக்கீங்க. அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது அந்த வைப்ரேஷன் வருது. அண்ட் பை யுவர் பியூர் டிவோட்டிஸ் அந்த மாதிரி பண்றாங்க. சர்டன்லி கான்கர் யுவர் லார்ட்ஷிப். அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல பொசிஷன்ல இருந்தாலும் இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களே கான்கர் பண்ணிடுவாங்க. பகவான் எப்படி கான்கர் பண்ணலாம்? only through பக்தி. வேற பணத்தாலையும் வேற இதுலயும் பகவான் வாங்க முடியாது. பகவானுக்கு ஒரு அன்போட என்ன கொடுத்தாலும் சரி he will be, அவரே நமக்கு சரண்டர் ஆயிடுவார். இந்த மாதிரி அது இமிடியேட்டா யாரை நினைச்சு பார்க்கலாம், இவர் குச்சேலர், இந்த பேரு அவர் குச்சேலருக்கு என்னது சுதாமா ஸ்டோரி நினைவு வந்தா தெரியும். அவர் பாவம் பரம ஏழை, ஒரு அவையில கொண்டு வந்து அவருக்கு கொடுத்த உடனே அவர் எவ்வளவு சந்தோஷப்படுறாரு. அவருக்கு காலெல்லாம் அலம்பி கொடுத்து எல்லாம் பண்றாங்க அந்த மாதிரி. So although you are otherwise unconquerable by anyone within this free world, மூன்று உலகத்தையும் உங்களை வந்து உங்களை கட்டுப்படுத்தி கேப்சர் பண்ணாதவங்க எல்லாம் இந்த டிவோட்டிஸால நீங்க கட்டுப்படுறீங்க. அவங்களோட லவ் அண்ட் அஃபெக்ஷனால நீங்க வந்து கட்டுண்டு அந்த மாதிரி he comes into their control. Yes, திரும்பி அருட் செல்வம் பிரஜ் படிங்க. ஸ்ரேயஹ ஸ்ருதிம் பக்திம் உதயஸ்ய தேவிபோ क्लिश्यन्दिये केवलबोध लप्तये देशाम् असौ क्लेशल एव शिष्यते नान्यत् यदा तूल दुषावासादिनाम्. Yes. हरे कृष्ण.
My dear Lord, devotional service unto you is the best path for self-realization. நம்மளை பத்தி நம்ம யாரு, உடல் அல்ல, ஆத்மாதான், தூய ஆத்மாதான், உங்களுடைய அங்கிருந்தா வந்திருக்கோம். நமக்கு எல்லா அப்பலன்ஸும் பகவான், we are all part and parcel of the Lord. நம்ம வந்து வேற யாரும் கிடையாது. அவருக்கு இப்ப அம்மா அப்பாட்டே நம்ம பிறந்திருக்கோம்னா அந்த அம்மாவோட மூக்கு இருக்கும், அப்பாவோட கண்ணு இருக்கும், ஏதோ குணங்கள் அம்மா அப்பாவோட இருக்கும். அது போல நம்ம எல்லாம் பகவான் குழந்தைகள். பகவானோட அப்பலன் நம்ம கிட்ட இல்லாம இருக்குமா? அவரோட குழந்தை அவர் தான் சொல்றாரு, பீஜ பிதா, அகம் பீஜ பிதான்னு ஒரு இதுல சொல்றாரு. நிறைய இடத்துல அவர் சொல்றாரு, நான் தான் விதை கொடுக்கும் தந்தை அப்படின்னு எல்லாம் நிறைய ஸ்லோகால வருது. இப்போ நம்ம எல்லாம் பகவானோட குழந்தைகள் தான். அப்ப அவரோட அப்பலன்ஸ் நம்ம கிட்ட இல்லாம இருக்குமா? டெஃபினட்டா இருக்கும். அவருடைய குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கும். ஆனா அப்படி குவான்டிட்டி கம்மியா இருக்கும், ஆனா குவாலிட்டி த சேம். அது வந்து எப்பவுமே நம்ம நினைச்சுக்கணும். So, my dear Lord, devotional service unto you is the best path of self-realization. For Bhakti தொண்டு ஒன்றுதான் நான் யாரு, நான் எங்கேருந்து வந்திருக்கேன் அதை புரிஞ்சுக்கணும்னா பக்தியால தான் உணர முடியும். If someone gives up that path and engages in the cultivation of speculative knowledge, he will simply undergo a troublesome process. இதெல்லாம் விட்டு பக்தி இல்லாம நான் வந்து ஏட்டிச்சு விட்டு அந்த இது நம்ம அந்த வேர்ட் எல்லாம் வருது, நான் சும்மா படிச்சேன், நிறைய ஸ்லோகம் படிச்சேன், கடகடான்னு ஒப்பிச்சேன், ஆனா என்ன அர்த்தம் அதெல்லாம் தெரியாது எனக்கு. எல்லாம் அதெல்லாம் காம்படிஷன் மாதிரி நம்ம அது மாத்திரம் படிச்சுட்டு போனா அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. உங்களை வந்து அணுகணும்னா உங்களை பத்தி புரிஞ்சுக்கணும், என்ன பத்தியும் செல்ஃப், ட்ரூ செல்ஃப பத்தி புரிஞ்சுக்கணும்னா பக்தி மார்க்கம் ஒன்றேதான். அது இல்லாம வேற இதெல்லாம் ஞான யோகம், கர்மா, சில பேர்லாம் ரொம்ப கர்மா பண்ணுவாங்க, நிறைய அந்த ரிச்சுவல் இந்த ரிச்சுவல், ஆனா பக்தியே இருக்காது. அதுலயும் வந்து பகவானை புரிந்து கொள்ள முடியாது. பகவான் என்ன நம்மளே புரிந்து கொள்ள முடியாது. அந்த மாதிரி வேற ஒரு வழியும் அந்த மாதிரி புரிஞ்சு கொள்ள முடியாது. ஒன்லி த்ரூ பக்தினாலதான் புரிஞ்சுக்கலாம். He will simply undergo a troublesome process. வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிட்டு அந்த கர்மாவில பண்ணிட்டு ஞானம் வளர்த்திக்கிறதுக்கு அதெல்லாம் troublesome process அவங்க வந்து அண்டர்கோ பண்றாங்க. Will not achieve his desired result. என்ன அச்சீவ் பண்ணணும், உங்களை புரிஞ்சுக்கணும், தான் யாருன்னு புரிஞ்சுக்கணும், அது புரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா பக்தி இல்லை. பக்தி இல்லாம அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. As a person who beats an empty husk of wheat cannot get grain. ஒரு இந்த நெல்லெல்லாம் நெல் இருக்கிற அந்த இதை இப்படி போட்டு அடிச்சாதானே, நெல் இருந்தா தானே அதெல்லாம் இப்படி வந்து ஒரு அரிசியா வரும் இல்லையா? அது ஒண்ணுமே இல்லை, அதை போயிட்டு அடின்னு அடிச்சுன்னா என்ன வரும்? ஒண்ணும் இருக்காது. அதே போல one who simply speculates cannot achieve self realization. சும்மா மனதளவுல நான் நிறைய படிச்சிருக்கேன், நல்ல கிராஸ்பிங் பவர், வேதங்கள்லாம் கட்டிருக்கேன், அந்த கிளாஸ் போனேன் இந்த கிளாஸ் எனக்கு தெரியும், ஆனா என்ன அர்த்தம் அதோட அதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறது பிரயோஜனம் கிடையாது. His only gain is trouble. சும்மா போயிட்டு படிச்சுன்னு வரது அந்த ஒரு ட்ரபிள் மாத்திரம் தான் மிஞ்சுமே தவிர அவனுக்கு தான் யாருன்னே புரிஞ்சுக்கு வராது. எஸ் பபிதா மாதாஜி பிரியா இருக்கா? படிங்க. ஆரேகால் ஆயிடுச்சு. மாதாஜி ஹரி மாதாஜி. அபுரேஹ பூமன் பஹவோ அபி யோகினஸ் த்வத் அர்பிதேஹ நிஜம் கர்ம லப்த்யா விபுத்ய பக்த்யைவ கதோபனிதயா பிரேபேதிரே அஜ்னோ அச்சுததே ததிம் பரா. Hare Krishna Mataji. Hare Krishna. Oh Almighty Lord, in the past, many yogis in the world achieved the platform of devotional service by offering all their endeavors unto you and faithfully carrying out their prescribed duties. என்ன பண்ணாங்க? அவங்களுடைய டியூட்டி பண்ணிட்டு உங்களை வந்து தொழுதுண்டே அவங்க டியூட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய என்னெல்லாம் பஜனை இப்போ கீர்த்தனம் எல்லாம் உண்டோ அதெல்லாம் டோட்டலி வந்து சரண்டர்ட் டிவோஷனல் சர்வீஸ், ஃபுல்லா டிவோஷனா எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. Through such devotional service perfected by the process of hearing and chanting about you, என்னது ஸ்ரவணம் கீர்த்தனம், அதுதானே அந்த 9 ப்ராசஸ் இருக்கே. அந்த 9 ப்ராசஸ்ல காதால கேட்கறதும் வாயால சொல்றதும் அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கா பண்ணும்போது என்னாச்சு? they came to understand you. உங்களை வந்து நல்லா புரிஞ்சினாங்க. ஓ infallible, வீழ்ச்சி அடையாதவரே, and could easily surrender to you and achieve your supreme abode. அந்த மாதிரி உள்ளவங்க என்னது ஈஸிலி வந்து அவங்க டோட்டலி சரண்டர், என்னது ஆத்ம சமர்ப்பணம், டோட்டலி அவங்க வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆகி உங்க உலகத்தையே அடைந்து விட்டார்கள். அச்சீவ் யுவர் சுப்ரீம் அபோட். அந்த மாதிரி உள்ளவாதான் போக முடியும். டோட்டலி சரண்டர் பண்ண. அப்ப டோட்டல் சரண்டர் பண்றதுக்கு என்ன வேணும்? பக்தி வேணும். நல்ல பக்தியோட இதெல்லாம் படிச்சாதான் நமக்கு வந்து பகவான் கிட்ட அந்த மாதிரி சரண்டர் பண்ண முடியும். கீதா மாதாஜி படிங்க. ஆர்டர் நினைவுச்சுன்னு கிடுகிடுன்னு ஆரம்பிச்சிருவோம். ஃப்ரீயா இருக்கடா? படிக்க மாதாஜி. ததாபி பூமன் மகிமா குணஸ்ய இதே விபோதம் அர்ஷதி அமலாந்தர் அர்ஷதி அமலாந்தர் ஆத்மபிஹி அவிக்ரியா ஸ்வாபானுபவாத் அரூபதோ யா அனன்யா போக்த
भोक्तात्मा भोक्त्यात्मा या न सन्यता हरे कृष्ण सान्यता. ஓகே, நான் டிவோட்டிஸ் ஹவெவர் cannot அப்பறது இதெல்லாம் பக்தர்கள் பண்ண முடியும் அந்த மாதிரி. ஆனா பக்தர்கள் அல்லாதவர் என்ன பண்ணுவா? ஹவெவர் cannot realize you in your full personal feature. ஃபுல்லா பகவான் வந்து இந்த பர்சனல் ஃபீச்சரை வந்து அவங்க வந்து புரிந்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அரூபவாதிகள்லாம் வந்து ரூபம் இல்லாததானே அவங்க வெளிப்படுறாங்க இல்லையா? அப்போ நான் டிவோட்டிஸ் அப்படின்னு கிருஷ்ணர் பக்தர் இல்லாதவர்கள், அபக்தர்கள், அவங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த பர்சனல் ஃபீச்சர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நெவர்தலெஸ் இட் மே பி பாசிபிள் ஃபார் தெம் டு ரியலைஸ் யுவர் எக்ஸ்பேன்ஷன். ஆனா என்ன புரிஞ்சுக்கிறாங்க? பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கு, அது தெரியும் அவளுக்கு. ஒரு உருவம் தான் தெரியாதே தவிர, தெரியாதுன்னா என்னது? அந்த உருவம் எப்படி? அவர் எல்லாத்தையும் இருக்காரு. அப்ப எப்படி உருவமா இருக்கார்? உருவம்லயும் எப்படி இருக்கார்? எல்லாத்தையும் இருக்கார். நம்ம ஹார்ட்லயும் இருக்கார். கோலக்க வந்தாங்க, நம்ம தான் எல்லாம் சொல்றோமே, அது எப்படி? எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் தான் வரும். They won't understand. Nevertheless, it may be possible for them to realize your expansion as the impersonal supreme by cultivating direct perception of the self within the heart. அவங்க வந்து எனக்குள்ளேயே வந்து கடவுள் இருக்கார். அப்போ கடவுள் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். எனக்குள்ளேயும் இருக்காரு. ஏன்னா ஐ எம் ஆல்சோ திஸ் பார்ட் ஆஃப் திஸ் வேர்ல்டு தானே. அப்ப எனக்குள்ளேயும் இருக்கார், எல்லா இடத்துலயும் பரவி, அது புரிஞ்சுக்கிறாங்க. பட் they can do this only by purifying their mind and senses of all conception of material distinctions. மெட்டீரியலா என்னெல்லாம் உலகத்துல என்னெல்லாம் வேறுபாடு இருக்கு அதெல்லாம் மறந்து, அதெல்லாம் வந்து மனதாலியம் சென்சஸாலையும் கட்டுண்டு அந்த மாதிரி இருக்கும்போது அப்பதான் புரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து மெடிடேஷன் பண்றா இல்லையா, அந்த மாதிரி இல்லவா எப்பவுமே இந்த பிளாங்க் மெடிடேஷன் பண்ணுவா. சோ அந்த மாதிரி மனதையும் கண்ட்ரோல் பண்ணி, சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணி, எனக்குள்ளேயும் பகவான் இருக்காரு, இந்த மாதிரி தியானத்தை பண்ணும்போது உங்களை வந்து புரிஞ்சுக்க முடியும். அண்ட் ஆல் அட்டாச்மெண்ட்ஸ் டு த மெட்டீரியல் சென்ஸ் ஆப்ஜெக்ட், அதெல்லாம் விட்டு, அட்டாச்மெண்ட் டு மெட்டீரியல் சென்ஸ் எல்லாம் விட்டு அப்படியே பகவான் லைத்து அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு புரிய வருது. only in this way will your impersonal feature manifest itself to them. அந்த மாதிரி கடினமா அதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு புரியும். நமக்கு அதெல்லாம் கஷ்டமே பட வேண்டாம். அழகா பகவானை தியானம் பண்றது, அவரோட உருவத்தை தியானம் பண்றது, ஹரே கிருஷ்ண நாமஜம் சொல்றது ஈஸியா நம்ம வந்து அவ இவ்வளவு கஷ்டப்பட்டு மனதை கண்ட்ரோல் பண்ணி, சென்ஸை கண்ட்ரோல் பண்ணி, அதுல ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம தியானம் பண்ணி, ஏதோ அரூப ரூபத்தை தியானம் பண்றது அதை விட டிஃபிகல்ட். ஒரு ரூபத்தை வந்து ஒருத்தரை பார்த்தோம், அவரோட நினைவு வந்துச்சுன்னா கரெக்டா ஈஸியா நம்ம திங்க் பண்ணலாம். ஒரு ரூபம் இல்லாதவரை திங்க் பண்ணோம்னா என்னது? அதுக்கு தனி தகுதி வேணும். அதெல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. அப்ப நம்ம வந்து பர்சனல் ஃபீச்சரையே ரிமெம்பர் பண்ணி ஈஸி, நம்மளுடைய பாதை ஈஸியா இருக்கு. எஸ், ஜெயஸ்ரீ மாதாஜி படி. गुणात्मनस्ते अभिगुणान् विमातुम् इतावतीर्णस्य क ईशिरे अस्य कालेन एव विमिता सुकल्पैर् ऊमां शवहे मिगिघात्युपाशः. हरे कृष्ण. In time, learned philosophers and scientists might be able to count all the atoms. இப்ப சயின்ஸ் டெவலப் ஆகி எல்லாம் வந்து இவ்வளவு டெவலப் ஆகுது. மேபி இன் ஃபியூச்சர்ல என்ன ஆகும்? லேர்னட் பிலாசபர்ஸா இருக்கட்டும், சயின்டிஸ்டா இருக்கட்டும், என்னது ஆட்டம்ஸ், இந்த எர்த்ல எவ்வளவு ஆட்டம்ஸ் இருக்குன்னு வேணா கவுண்ட் பண்ணி சொல்லுவாளா இருக்கும். அந்த அவ்வளவு கிரேட் ஆயிடுவாங்களா இருக்கும். பார்ட்டிகல்ஸ் ஆஃப் ஸ்னோ இந்த பனிக்கட்டில எவ்வளவு பார்ட்டிகல் இருக்குன்னா கண்டுபிடிச்சு சொல்லுவாங்களா இருக்கும். பர்ஹாப்ஸ் ஈவன் த ஷைனிங் மாலிக்யூல்ஸ் ரேடியேட்டிங் ஃப்ரம் த சன் சூரிய கிரண், என்னது சந்திர இது ஒளி, அந்த ஒளியில வந்து எவ்வளவு மாலிக்யூல்ஸ் இருக்கு, ஷைனிங் மாலிக்யூல்ஸ் இருக்குன்னா அவங்க வந்து கவுண்ட் பண்ணி சொல்வாளா இருக்கும். ஏன்னா சயின்டிஸ்டா ஏதோ கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்களே, ஏதோ மெஷினரி எல்லாம் கிரியேட் பண்ணி அது வேணா சொல்லுவாங்களா இருக்கும். பட் among these learned men who could possibly count the unlimited transcendental qualities possessed by you? ஆனா அவங்களால யாரால வந்து உங்ககிட்ட இருந்து வர இந்த டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ், ஆன்மீக குவாலிட்டிஸ் நீங்க வெளிப்படுத்துறீங்களே, அதெல்லாம் அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா? அது முடியவே முடியாது. The Supreme Personality of Godhead who have descended onto the surface of the earth for the benefit of all living entities. இந்த அவதாரம் எடுத்து இந்த உலகத்துக்கு வரீங்க, எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு, பக்தர்களை காப்பாத்துறதுக்கும், துஷ்டர்களை அழிக்கிறதுக்கும், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கும் நீங்க வந்து வரீங்க இல்லையா? ஒரு வாட்டி ஒரு மில்லேனியம்லயும் நீங்க வந்து அவதாரம் எடுத்து வரீங்க. அப்போ உங்களுடைய பொட்டன்சி, உங்களுடைய இந்த தெய்வீக குவாலிட்டியை வந்து அவங்களால கணக்கிட முடியுமா? இதெல்லாம் கணக்கிட முடியுமே. இது வரைக்கும் வரல, கணக்கிட்டாலும் அதெல்லாம் கணக்கிட முடியுமே தவிர பகவானுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்களால கணக்கிட முடியாது. நிவேதிதா மாதாஜி. தத்தே அனுகம்பாம் சுசமீக்ஷ மானோ புண்ணியானயேவாத்ம கிருதம் விபாகம் ஹ்ருத்வா வபுர்பிர் விததன் நமஸ்தே ஜீவேதயோ முக்தி பதேச தாய பாக். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
My dear Lord, one who earnestly waits for you to bestow your causeless mercy upon him, all the while patiently suffering the reaction of his past misdeeds. அப்படின்னா என்னது? Past misdeeds யாரெல்லாம் நம்முடைய பூர்வ ஜென்மம் இருக்கே, நிறைய சஞ்சித கர்மான மூட்டையா கணக்கு வச்சிருந்திருக்கோம். இன்னும் அதெல்லாம் நம்ம இன்னும் அனுபவிக்க ஆரம்பிக்கல. இப்போ அனுபவிக்கிறதெல்லாம் ஒன்லி பிராரப்த கர்மா. ஏதோ ஒரு மூட்டையை திறந்திருக்காரு, சரி இதுல என்ன இருக்கு, பாவம் புண்ணியெல்லாம் இதை அனுபவின்னு கொடுத்திருக்காரு. ஆனா நிறைய இருக்கு நம்மளோட பாஸ்ட் கர்மா, நிறைய எத்தனையோ ஜென்ம, கோடி ஜென்மத்தோட அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம சஃபர் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பாவ செயல் பண்ணிருக்கோம், அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். சோ ஒன் ஹூ earnestly வெயிட், நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் டு பெஸ்ட் உங்களுடைய கிருபை வரத்துக்கு. ஏன்னா நம்ம நிறைய பாவம் எல்லாம் பண்ணிருக்கோம், இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம், இன்னும் அனுபவிக்கிறதுக்கு இருக்கு நான் நிறைய. சோ ஆனா உங்களுடைய காஸ்ட்லெஸ் மர்சி, ஒரு இது இல்லாம, ஒரு அர்த்தம் இல்லாம நீங்க இன்னும் எதிர்பார்க்காம நீங்க அருள் புரியுறீங்களே, அதுக்கு வேண்டி நாங்க எல்லாருமே பாவிகள்லாம் காத்துட்டு இருக்கோம். அண்ட் ஆஃபரிங் யூ ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபீசன்சஸ் வித் ஹிஸ் ஹார்ட். மனதார நம்ம பகவானுக்கு நமஸ்காரம் பண்றோம். மனதார என்னது, மனதாரியும் வேர்ட்ஸாலையும் உடலாலையும் நாங்க நமஸ்காரம் பண்றோம். இஸ் ஷுவர்லி எலிஜிபிள் ஃபார் லிபரேஷன், ஃபார் இட் ஹஸ் பிகம் ஹிஸ் ரைட்ஃபுல் கிளைம். அந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் பண்றாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, he becomes eligible for liberation. அப்ப அவனுக்கு ஏன் முக்தி கிடைக்காது? அவன் அவ்வளவு எல்லாம் பண்றான் உங்களுக்கு வேண்டி. அப்ப அவங்களுக்கு கண்டிப்பா அவனுக்கு லிபரேஷன் கிடைக்கும். for it has become his rightful claim. அவன் சொல்றான், நான் இப்படி எல்லாம் பண்றேன், உங்களை ஸ்துதிக்கிறேனே, மனதாலையும் சரி வார்த்தையாலையும் சரி உடலாலையும் சரி நான் பண்றேன், அப்ப ஏன் எனக்கு முக்தி கிடைக்காது? அந்த ஒரு எண்ணத்துல முக்தி கிடைக்கிறதுக்கு வேண்டி எல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் பண்றான். எஸ், அடுத்தது யாரு? சேத்துலட்சுமி படி. हरे कृष्ण माताजी। पश्येष मे अनार्यम अनंत आते परात्मनि त्वयि अभिमायि मायिनी माया विद्येशिदुम आत्म वैभवम हेहम ज्ञान ऐच्छि अग्नौ। Yes, Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. My Lord, just see my நானே எப்படி இருக்கேன் பாருங்கன்னு. எனக்கு ஒண்ணுமே தகுதி இல்லாத மாதிரி சொல்ற. பக்தர்கள்லாம் இந்த மாதிரி எல்லாம் புகழ்த்தி பண்றாங்க, அவங்க எல்லாம் ரைட்ஃபுல் இதா எடுக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் முக்தி வேணும்னு. ஆனா என்னுடைய நிலைமையை பாருங்க அப்படின்னு. டு டெஸ்ட் யுவர் பவர். அந்த ஸ்டோரி தெரியலையா, அவரு பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காரு. ஆதி எங்க அந்தம் எங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பிரம்மா போறாரு. அவர் எங்க கீழே போறாரா மேல போறாரா, அங்க ஏதோ கதை இருக்கு. தேடின்னு போறார். அப்புறம் மாலை பொழுதோடு சரி இதுதான் கழுத்தா இருக்கும் பகவானோட சொல்லிட்டு நான் சொல்றேன். அந்த மாதிரி நான் டெஸ்ட் பண்ண நினைத்தேனே. டு டெஸ்ட் யுவர் பவர் ஐ ட்ரை டு எக்ஸ்டெண்ட் மை illusory potency to cover you. எல்லாம் கவர் பண்ணி எங்க கடவுள், எங்க அந்த பகவான் விஷ்ணு எங்க ஆரம்பம் இருக்காரு, எங்க அவரோட பாதம் இருக்குன்னு தேடுறதுக்கு நான் போனேனே. அப்புறம் என்னது, த அன்லிமிட்டட் அண்ட் பிரிமீவல் சூப்பர் சோல். நீங்க யாரு, பழைய ஆளு, அன்லிமிட்டட். உங்களுக்கு எங்க ஆதி அந்தம் தெரியாதுக்கு அப்படி இருக்கீங்க. ஆனா உங்களை நான் டெஸ்ட், என்னுடைய பவர், நான் எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் டெஸ்ட் பண்றதுக்கு நான் பார்த்தேனே. who bewilder even the masters of illusion. illusionோட மாஸ்டர் யாரு, கிருஷ்ணா. அவரையே நான் என்னோட இதுல நான் மயக்கத்துக்கு உங்களுக்கு டெஸ்ட் பண்ண பார்த்தேன். அந்த மயக்கத்துல நான் இருந்திருக்கேன். வாட் ஐ மே கம்பேர் டு யூ. நான் யாரு, நீங்க யாரு? நீங்க அவ்வளவு பெரிய பொட்டன்சி இருக்கு உங்ககிட்ட. இதுதான் நான் இந்த மாதிரி முட்டாள்தனமா பண்ணேன். ஐம் ஜஸ்ட் லைக் அ ஸ்மால் ஸ்பார்க் இன் த பிரசன்ஸ் ஆஃப் அ கிரேட் ஃபயர். நீங்க பெரிய ஒரு ஃபயர்னா நான் அதுல ஒரு சிறிய இதுதான் இந்த ஸ்பார்க், தீப்பொறி. அவ்வளவு சின்னது. இன்னைக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்ல. ஐ எம் ஜஸ்ட் அ ஸ்மால் ஸ்பார்க். எஸ். வசந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. வசந்தி மாதாஜி இருக்கா? இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே. அத க்ஷமஸ்வாச்சுதமே ரஜோ புங்கோ ஹயஜானதஸ்த்வம் त्वत् पृथक् ईशमानिनः अजावले बान्धतमो अन्ध चक्षुष एषो अनुकम्प्यो मयि नाधवान् इति. Therefore, O infallible Lord, kindly excuse my offenses. Brahma சொல்றார், அவ்வளவு பெரிய கடவுள் இல்ல, என்னாலும் அவெல்லாம் டெமிகாட் இல்லையா, இருந்தாலும் என்னை எல்லாம் மன்னிச்சிடுங்க. நான் அந்த மாதிரி எல்லாம் நினைச்சேன். என்னுடைய ஆஃபென்ஸ், என்னுடைய தப்பெல்லாம் மன்னிச்சிடுங்க. ஐ ஹவ் டேக்கன் பர்த் இன் த மோட் ஆஃப் பேஷன் அண்ட் தேர்ஃபோர் சிம்பிளி ஃபூலிஷ். நான் இதுதான் ரஜோகுணத்துல பிறந்துவிட்டேன். ஏன்னா அவர் இதுதானே he is supposed to create. ரஜோகுணம் இருந்தா தானே கிரியேஷன் எல்லாம் வரும் இல்லையா. சோ நான் ரஜோகுணத்துல பிறந்ததுனால நான் ரொம்ப ஃபூலிஷா பிஹேவ் பண்ணேன். therefore simply foolish, presuming myself a controller, independent of your lordship.
எனக்கு ஒரு இது கடமை கொடுத்திருக்கா இப்ப எல்லாம் இது பண்றதுக்கு. அப்போ உங்களை தவிர உங்களை விட்டு நான் என்னால பண்ண முடியும். அந்த மாதிரி இல்ல நான் presume, I just imagine that way. என்னால முடியும் அப்படின்னு நினைத்தேன். My eyes are blinded by the darkness of ignorance. அறியாமையினால என் கண்கள்லாம் குருடு மாதிரி ஆயிடுச்சு. Which causes me to think of myself as the unborn creator of the universe. அதனால தான் நான் நினைத்தேன், நான் தான் வந்து unborn, நான் தான் வந்து பிறவி எடுக்காதவன், நான் தான் கிரியேட் பண்றேன், இந்த உலகத்தில நான் தான் சிருஷ்டி பண்றேன் அப்படின்னு நான் நினைச்சிருந்து ஒரு அறியாமையில் இருந்திருக்கேன். பட் ப்ளீஸ் கன்சிடர் தட் ஐ எம் யுவர் சர்வெண்ட். ப்ளீஸ் ஆனா என்ன கன்சிடர் என்ன நினைச்சுங்க, நான் உங்களோட ஹம்பிள் சர்வெண்ட் தான். அண்ட் therefore worthy of your compassion. நான் உங்களோட சர்வெண்ட். அப்போ அதனால எனக்கு வந்து உங்களுடைய தயவு வேணும், உங்களுடைய தயவு எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு. வசந்தி மாதாஜி வந்துட்டாளா? ஓகே, அருள்செல்வம் ரஞ்சி படி. क्वाहं तमो महत् अहं सराग्निवार्गु संवेष्टिदाण्ड कदसप्त विदस्ति हायः किवेत्रुक् विदाविहानिताण्ड परानुसरिया पादत्व रोम विवरस्य सदे ते महित्वं विवरस्य चते महित्वं. Yes. What am I? நான் ஒரே தாழ்த்திக்கிறேன். நான் என்ன ஒரு ஆளு, ஒரு ஸ்மால் கிரீச்சர் measuring 7 spans of my own hand. அந்த முழம் 7 முழம் போட்டா எவ்வளவு இருக்கும், அந்த ஒரு அளவுதான் என்னுடையது. நான் அவ்வளவு சின்ன ஆளு. ஐ எம் என்க்ளோஸ்ட் இன் அ பாட் லைக் யூனிவர்ஸ் கம்போஸ்ட் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். நான் இதுல ஒரு பாட் மாதிரி, ஒரு அண்டம், ஒரு அண்டத்துக்குள்ள நான் உட்காந்துருக்கேன். என்ன பாட் மாதிரி இருக்கிற அண்டத்துக்குள்ள இந்த எதுவும் என்னது, அதுவும் மெட்டீரியல் வேர்ல்டு தான். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ள நான் உட்கார்ந்து இருக்கேன். இந்த டோட்டல் மெட்டீரியல் எனர்ஜி, ஃபால்ஸ், அது என்னெல்லாம் இருக்கு, மெட்டீரியல் எனர்ஜி இருக்கு, ஃபால்ஸ் ஈகோ, ஈத்தர், ஏர், இந்த இதெல்லாம் இருக்கு. என்னது, காற்று, ஆகாயம், இதெல்லாம் ஏர், வாட்டர், எர்த், இதுக்குள்ளதான் நான் உட்காந்துருக்கேன். வாட் இஸ் யோர் க்ளோரி? ஆனா உங்களுடைய க்ளோரி எப்படி? அன்லிமிட்டட் யூனிவர்சஸ், எவ்வளவு யூனிவர்ஸ் நீங்க வந்து தான் வந்து பிறக்க வைக்கிறீர்கள். அவ்வளவு அண்டங்களை pass through the pores of your body just as particles of dust pass through the openings of a screened window. Hare Krishna. என்னோட வாய்ஸ் பிரேக் ஆகி வரும். ஆமா மாதாஜி. எனக்கு அந்த ஏதோ மெசேஜ் வந்துட்டே இருக்கு. இது 2வது டைம் வந்து. ஓகே, இன்னும் அப்படி ஆகும் மாதாஜி. ஓகே, அப்ப என்ன சொல்றார், நான் வந்து ஒரு சின்ன ஒரு அண்டத்துக்குள்ளதான் உட்கார்ந்து இருக்கேன். நான் என்ன உங்களை கம்பேர் பண்ணதுக்கு நான் ஆர்டினரி பர்சன். நீங்க எப்படி அன்லிமிட்டட் யூனிவர்ஸ், உங்களுடைய உடல்ல இருந்து இருக்கிற அந்த பாடியில இருக்கிற அந்த ஒரு துவாரம் இருக்கே, பார்ட்ஸ், துவாரம்னா அது கூட இல்ல, போர்ஸ்னா ஸ்கின்ல போர்ஸ் இருக்குமே, அந்த மாதிரி இதுல இருந்து ஒரு அண்டங்கள் பிறந்திருக்கு. ஜஸ்ட் லைக் ஒரு ஓப்பனிங்ஸ் ஆஃப் a screened window. விண்டோல வந்து இந்த தூசிகள் எப்படி படிஞ்சிருக்கும், அந்த மாதிரி வந்து அவ்வளவு அண்டங்கள் நீங்க வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி நான் எம்மாத்திரம் அப்படிங்கிற. எஸ், பவிதா மாதாஜி படி. முடியுமா பபிதா மாதாஜி? முடியுமா படிக்க? டிராவல்ல இருக்காங்க ஆபீஸ்ல வந்து. கீதா மாதாஜி படி. हरे कृष्ण माताजी. उत्तेक्षपणं गर्भ गदस्य पादयो गिं कल्पते माधुर अदो जहासे गिम अस्ति नास्ति युव्य पदेश भूषितं तवास्ति कुशे कियत् अभि अनन्तः. हरे कृष्ण माताजी. Oh Lord Adokshaja, does a mother take offense when the child within her womb kicks with his legs? அம்மா வயத்துல குழந்தை வளர என்ன காலால் இடிக்கும், அந்த மாதிரி காலால் சமட்டும் எல்லாம் பண்ணும். அதனால அம்மா என்ன கோச்சுக்கிறாங்களா? இல்ல. And is there anything in existence whether designated by various philosophers as real or as unreal? யாராவது வந்து இந்த உலகம் பொய், உண்மை இல்லை, உண்மை இல்லாததெல்லாம் சொல்றாங்களா? That is actually outside your. And is there anything in existence? யாராவது அந்த மாதிரி இருக்காங்களா? Whether designated by various philosophers as real or unreal. The philosophers எல்லாம் இதுதான் உண்மை, இதுதான் பொய், இதெல்லாம் சொல்றாங்களே, ஆனா இது வந்து ஆக்சுவலி உங்களுடைய அந்த அண்டத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கா? இல்ல, எல்லாம் உங்க அண்டத்துக்குள்ளதான் நடக்கிறது இது எல்லாமே. அப்ப இதெல்லாம் பொய்ன்னு சொல்ல முடியாது. அப்ப நீங்க வந்து இதெல்லாம் பொறுத்து அடுத்த இதுல சொல்றேன். ஜெயஸ்ரீ. नारायणस्योदरनाभिनलात् विनिर्कदो अजस्व इति वाङ्न वैमृषा किन्त ईश्वरत्वन्न विनिर्कदो अस्मि. हरे कृष्ण.
My dear Lord, it is said that when the 3 planetary systems are merged into the water at the time of dissolution, எல்லாமே 3 உலகங்களும் மேலுலகம் கீழுலகம் 3 இதுவுமே எல்லாம் வந்து பிரளயம் வந்து எல்லாம் முங்கி போயிடும் தண்ணியில. Your plenary portion, Narayana, lies down on the water. Gradually, a lotus flower grows from his navel and Brahma takes birth upon the lotus flower. My dear Lord, it is said that when the 3 planetary systems are merged into the water at the time of dissolution, அந்த மாதிரி பிரளயம் வந்து எல்லாம் அழியும் போது, your plenary portion, நாராயணாங்கிற உங்களுடைய ஒரு விரிவாக்கம் அந்த வந்து என்ன பண்றாரு அவர் காரணோதர சாய் விஷ்ணு இப்படி படுத்துட்டு இருக்காரு தண்ணியில. கிராஜுவலி அவர் ஒரு நாபிக் கமலத்திலேருந்து ஒரு இது வருது, லோட்டஸ் அது வருது. அதுல வந்து அவர் நாபிக் கமலத்து வருது. அதுல வந்து பிரம்மா உட்கார்ந்து இருக்கார். பிரம்மா டேக்ஸ் பர்த் அப்பான் த லோட்டஸ் ஃபிளவர். Certainly these words are not false. இது வந்து பொய் இல்லையே, இதுதான் நிஜம். Thus, am I not born from you? அதனால நான் வந்து உங்களுக்குள்ளே இருந்து தான் பிறந்தவன் தானே. அப்ப நான் வந்து பெரிய ஆள் ஆகிவிட முடியுமா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளு. நான் உங்களுக்கு நாபிக் கமலத்திலேன்னு வந்து ஒரு லோட்டஸ்ல உட்கார்ந்துட்டு பிறந்த ஒரு ஆள் தானே. அப்ப நான் வேற நீங்க வேறன்னு ஆக முடியுமா? Thus, I am not born out of you. Yes, அடுத்தது யாரு? மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. நாராயணஸ்வம் நஹி சர்வ தேஹினாம் ஆத்மாசி ஆதிஷாகில லோக சாட்சி நாராயணோ அங்கம் நரபூஜ ஜலாயநாத் தச்சாபி சத்யம் நதைவைவ மாயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Are you not the original Narayana? நீங்க தானே ஒரிஜினல் நாராயணர். என்னதே ஸ்ப்ரிங் கண்ட்ரோலர். நீங்க தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றீங்க. எல்லாம் உங்க ஆதிக்கத்துலதான் இருக்கு. Since you are the soul of every embodied being, நீங்க தான் பரமாத்மாவா எல்லாரோட ஹிருதயத்திலையும் எல்லா ஜீவராசிகளோட ஹிருதயத்திலையும் இருக்கீங்க. And the eternal witness of all created realms. எல்லாம் உயிர் பெற்று இருக்கு, எல்லாம் வந்து கிரியேட் ஆயிருக்காங்கன்னா உங்களாலதான் அது முடிஞ்சது. நீங்க தான் விட்னஸ். எல்லாம் கிரியேஷன் பண்ணதுக்கு நீங்க தான் ஆதாரம். Indeed, Lord Narayana is your expansion. நாராயணங்கிறது உங்களுடைய விரிவாக்கம் தான். இருந்தாலும் he is called Narayana because he is the generating source of primeval water of the universe. அவருக்கு இதனால நாராயணன் பேர் என்ன வந்திருக்குனாக்கா, அவர் தான் வந்து ரொம்ப பழைய ஆளு. அவர் வந்து அந்த primeval water of the universe, அந்த வாட்டர்ல அவர் மிதந்துட்டு இருக்கார். அந்த மாதிரி he is real, not a product of your illusory maya. அவரும் நாராயணமும் ரியல், சங்கர்ஷ்ணா ரியல், பிரத்யும்னா ரியல், எல்லாம் ரியல் தான். எல்லாம் அவருடைய எல்லாம் விரிவாக்கம் எல்லாமே ரியல் தான். It's not illusion. மாயையால கிரியேட் நீங்க பண்ணல, எல்லாமே ரியலா நீங்க வந்து விரிவாக்கம் பண்ணி வந்திருக்கீங்க. நீங்களே தான் அது எல்லாமே. எஸ், ருக்மணி மாதாஜி படிக்க. சேதுலட்சுமி மாதாஜி நீங்க மியூட் பண்ணுங்க, ஏன்னா அந்த ஆர்டர் மாறி மாறி போகுது. அதனால தான் நான் மியூட் பண்றேன் உங்களை. அப்ப கீழே இருப்பீங்க நீங்க. ஓகே, ருக்மணி மாதாஜி படிங்க. ஃப்ரீ ஆயிட்டா ருக்மணி மாதாஜி? ஓகே, சேதுலட்சுமி மாதாஜி படிங்க. ருக்மணி மாதாஜி படிங்க. That said, ஜன தவம் தவ சத் ஜகத் வபுஹ கிம்மேன திருஷ்டம் பகவஸ் ததைவ கிம் வாசு தத் திருஷ்டம் ஸ்ருதி மே ததைவ கிம் நமோ சபதியேவ புனர் Varshadharshi. Hare Krishna, Mataji. Hare Krishna. Yes. My dear Lord, if your transcendental body, which shelters the entire universe, is actually lying upon the water, then why were you not seen by me when I searched for you? நீங்க வந்து இந்த கடல்ல, யூனிவர்ஸ் இந்த பெரிய கடல்ல நீங்க படுத்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி லைங் upon the water. நீங்க வந்து இந்த உங்களுடைய ஆழ்நிலை அந்த உடலை வைத்துட்டு நீங்க வந்து இந்த கடல்ல படுத்துட்டு இருக்கேன்னா என்னால ஏன் பார்க்க முடியல? Why how I could not see you, and why though I could not envision you properly within my heart. உங்களை வந்து நினைத்து பார்க்க கூட என்னால முடியாம போயிடுதே. நான் வந்து முட்டாள் மாதிரி உங்களை தேடுறதுக்கு போயிட்டு இருந்தேனே. Did you then suddenly reveal yourself? அப்போ நீங்க இல்லாம இப்போ சடன்லி நீங்க வந்து அந்த உருவத்தை எடுத்துன்னு வந்திருக்கீங்களா? அப்போ நீங்க இருக்கலையா? அப்போ நீங்க இருந்திருக்கீங்க. அப்போ இப்பவும் நீங்க இருக்கீங்க, எப்போ நீங்க உள்ளவர். ஆனால் நான் முட்டாள்தனமா உங்களை வந்து தேடிங்க அந்த மாதிரி போனேனே. ஏன் அப்ப அந்த டைம்ல நான் தேடும் போது நீங்க இல்லாம இருந்தீங்களா? இருந்தாலே அப்படிங்கிறாரு. ஒரே தன் அவ்வளவு தாழ்த்திக்கிறார். எஸ், சேதுலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. சேதுலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வசந்தி மாதாஜி படிங்க. அத்வைத மாயா தமனா அவதாரே ஹயஸ்ய பிரபஞ்சஸ்ய பகி புஷ்டஸ்ய கிருத்தனஸ்ய ச அந்தர் ஜடரே
जनन्या जनन्या मायात्मम् एव प्रगटी कृतं ते. எஸ் இப்ப நல்லா படிச்சேன். எஸ் மை டியர், மியூட்ல இருந்திருக்கேன். ஆமா நான் அதான் உங்ககிட்ட சொன்னேனே அன்மியூட் பண்ணுங்கோ சொல்லியிருந்தேன். அப்போ நான் இதுல இருக்கேன், மியூட்ல இருக்கேன்னு நினைச்சேன். அது அன்மியூட்ல இருக்கேன். படிக்கிறேன். So my dear Lord, in this incarnation you have proved that you are the supreme controller of Maya. எல்லாம் நீங்க வந்து ப்ரூஃபே பண்ணியாச்சு, நீங்க ப்ரூவ் பண்ணியாச்சு. நீங்க வந்து இன்கார்னேஷன் எடுத்து எல்லாமே உங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. எல்லாம் மாயா அவரோட சக்தினால தான் மாயாவே பிறந்திருக்கு. Although you are now within this universe, the whole universal creation is within your transcendental body. சொல்றாங்க இல்லையா, ஒரு உடல்லயும் அவர் இருக்கார், ஆனா இந்த என்டையர் இது பிரபஞ்சத்திலே அவர் இருக்கார். அப்புறம் என்னது, அந்த கோலோக பிருந்தாவனத்திலயும் இருக்கார், நம்மளோட ஒரு ஹிருதயத்திலயும் இருக்கார். அப்படி எல்லா இடத்துலயும் அவர் தான் இருக்கார். Fact you demonstrated by exhibiting the universe within your abdomen before your mother Yashoda. அது எப்படி நீங்க வந்து ப்ரூஃப் பண்ணீங்க, எப்படி ப்ரூஃப் காட்டினீங்க? உங்க அம்மா வாயை திறந்து, யசோதா மையா வாயை திறந்து காட்டி சொல்லும்போது ஃபுல் யூனிவர்ஸ் உங்க வாய்க்குள்ளேயே காட்டினீங்களே. அப்ப எல்லாமே உங்களுக்குள்ளதான் அடக்கம்னு நீங்க காட்டிங்க. அப்புறம் என்னது, அப்போ எல்லாமே உங்களுக்குள்ள அடக்கம். அப்புறம் ஒரு உடல்லயும் நீங்க தான் இருக்கீங்க. அந்த மாதிரி புரிஞ்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. இதுதான். எஸ் அடுத்தது படிங்க சேதுலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யஸ்ய கூஷாஜிதம் சர்வம் சத்மம் பாதி யதா ததா தத்தவ்ய அபீக தத் ஸ்வர்வம் கிம் இதம் மாயாய வினா. Just as this entire universe including you was exhibited within your abdomen. சின்ன வயதா குழந்தையா இருக்கும்போது எப்படி வாயை திறந்து காட்டினார் அப்டமன், அவரோட வயத்துக்குள்ள அப்படியே அண்டங்கள் எல்லாம் அப்படி சுத்தறதான், ஒவ்வொன்றும் ஒரு பிளானட்ஸ் சுத்தி எல்லாம் எக்ஸிபிட் அவர் காட்டிட்டார். So it is now manifested here externally in the same exact form. இப்போ நான் வந்து நீங்க குழந்தையா இருக்கும்போது அதெல்லாம் காட்டினீங்க, ஆனா இப்ப நான் பாக்குறதும் அதே தான் நான் பாக்குறேன். எல்லாமே உங்களுக்குள்ளதான் அடக்கமா இருக்கு. How could such things happen unless arranged by your own inconceivable energy? இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாம இதெல்லாம் முடியுமா? முடியாது. உங்களுடைய எனர்ஜினாலதான் நீங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. நான் படிச்சு விடுறேன், பெருசா எனக்கு வந்துட்டா. அத்யைவ திருத்தே அஸ்ய கிம் மமனதே மாயா த்வமாதர்ஷிதம் ஏகோ அசி பிரதமம் ததோ व्रज सुहृत् वत्सा समस्तापि तावन्तो असि चतुर्भुजास्तत् अखिलैः सागमयोपसितास् तावन्ति एव जगन्ति अभूस्तत् अमितं ब्रह्माद्वयं शिष्यते. Have you not shown me today that both you yourself and everything within this creation are manifestation of your own inconceivable potency? என்ன எனக்கு காட்டிட்டீங்க இன்னைக்கு. நீங்கள் மாத்திரம் இல்ல, both you நீங்களும், அப்படி இந்த அண்டன் சராச்சரத்துல என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே உங்களுடைய பொட்டன்சி, உங்களுடைய எனர்ஜியால நீங்களே கிரியேட் பண்ணதான். இதை வந்து புரிந்து கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அது என்னது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. First you appeared alone, நீங்க தனியா வந்தீர்கள் ஒரு 2 கை ரூபமா. Then you manifested yourself as Vrindavana's cows and covered boys. அப்புறம் எப்படி விருந்தாவனத்துல மாடோட கண்ணுக்குட்டி, விருந்தாவனத்துல இருக்கிற கண்ணுக்குட்டியாவும் கவர்ட் பாய்ஸ், அதான் அந்த ஒரு இது இருக்கே, அந்த இது எல்லாமே அவரா வந்து இது பாஸ்ட் டைம் இருக்கே அவரோட அந்த இதுதான். அது என்ன மறந்து, அது என்ன பாஸ்ட் டைம் மறந்து. சோ அது மாதிரி எல்லா ரூபமத்தையும் எடுத்துன்னு வராரு அவர். கவர்டு பாய்ஸ், அதே இந்த மாடு மேய்க்கும் பிள்ளைகளாவும் அவர் வந்து அந்த உருவம் எடுத்துன்னு வராரு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்களே எடுத்துன்னு வரீங்க. நெக்ஸ்ட் யூ அப்பியர்ட் as an equal number of 400 விஷ்ணு ஃபார்ம். அப்புறம் என்னது 4 கை ரூபமும் நீங்க எடுத்துன்னு வரீங்க. who were worshipped by all living beings including me. நானும் வந்து அந்த மாதிரி ஒரு 4 கை ரூபம் விஷ்ணு ஃபார்ம் நானும் வழிபட்டிருக்கேன். அப்ப நீங்க அந்த மாதிரி நீங்க தான் வரீங்க. and after that you appeared as an equal number of complete universes. அப்புறம் என்னமா ஃபுல் யூனிவர்ஸ்ல எல்லா இடத்துலயும் நீங்க தான் பரவி, எல்லா இடத்துலயும் நீங்க தான் இருக்கீங்க. அந்த மாதிரி உருவத்தை நீங்க காட்டுறீங்க. ஃபைனலி யூ ஹேவ் நவ் ரிட்டர்ன் டு யுவர் அன்லிமிட்டட் ஃபார்ம் as a supreme absolute truth, one without a second. இது எல்லாமே ஒரு செகண்டுக்குள்ள இதெல்லாமே மாத்தி அன்லிமிட்டட் ஃபார்ம் ஃபுல்லா பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து இருக்கிற போல ஃபுல் உங்களுடைய அப்சல்யூட் ட்ரூத், நீங்க தான் நிஜம்ங்கிறத வந்து காட்டி எல்லா இடத்துலயும் நீங்க இருக்கிறத வந்து நீங்க காட்டி கொடுக்குறீங்க. எல்லாம் வித்தின் a second நடக்கிறது. எஸ் படிங்க அருள்செல்வம் பிரபுஜி. அஜானதாம் திவத் பதவீம் அனாத்மனி ஆத்மத்மனோ
ஆத்மாத் மனா வாசி விதத்திய மாயாம் சுருஷ்டாவ் இவாகாம் ஜகதோ விதான இவதம் தவம் ஏஷோ தவம் ஏஷோ அந்த இவ த்ரிநேத்ரஹ. Two persons ignorant of your actual transcendental position. யாருக்கு உங்களை பத்தி இதெல்லாம் ஒன்னும் நாலேஜ் இல்லாம இருக்காங்களோ, யாரு முட்டாள்களா இருக்காங்களோ, you appear as part of the material world, manifesting yourself by the expansion of your inconceivable energy. அப்ப நீங்க அவங்களுக்கு எப்படி காட்டி கொடுக்குறீங்க? மெட்டீரியல் வேர்ல்ட் தான். அந்த வேர்ல்ட்ல நீங்க என்ன பாக்குறீங்க? மேகம் பாக்குறீங்களா? அதுதான் நான். மலைகள் பாக்குறேன்னா அதுவும் நான் தான். காற்று அதுவும் நான் தான். அந்த மாதிரி ஒரு அங்கமா ஒரு பாட்டா நீங்க வந்து காட்டி கொடுக்குறீங்க. ஒரு பார்ட் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட் மேனிஃபெஸ்டிங் யோர் செல்ஃப். வந்து அது அந்த மாதிரி ரூபத்துல, காற்று ரூபத்துல வரீங்க, மேகங்கள் ரூபத்துல வரீங்க, அந்த மாதிரி நீங்க காட்டி கொடுக்குறீங்க. பை த எக்ஸ்பென்ஷன் ஆஃப் யோர் இன்கன்சீவபிள் எனர்ஜி, அளவிட முடியாத எனர்ஜி அவரோட அந்த மாதிரி இதுல வந்து ஒன்னா நீங்க காட்டி கொடுக்குறீங்க. ஏன்? உருவத்துல வந்து அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு உருவம் எடுத்துன்னு வரும்போது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நீங்க காட்டி கொடுக்குறீங்க. Thus for the creation of the universe you appear as me. அப்ப என்னது? பிரம்மாவாவும் நீங்க வந்து உருவம் எடுக்கிறீங்க. ஏன்னா கிரியேட் பண்ணுமே, யூனிவர்ஸ் கிரியேட் பண்றதுக்கு என்ன பண்ணோம்? ஒரு பிரம்மா ரூபத்துல வரணுமே. சரி, இந்தா நான் ஒரு பிரம்மா ரூபத்தையும் வரேன் சொல்லிட்டு நீங்க கிரியேட் பண்றீங்க. அப்ப என்னோட உருவத்தையும் நீங்க கிரியேஷனுக்கு வேண்டி என்னோட உருவத்தையும் வரீங்க. ஃபார் இட்ஸ் மெயின்டெனன்ஸ் யூ அப்பியர் as yourself. உங்களை மாதிரியே விஷ்ணு ரூபத்தையும் நீங்க வரீங்க. எனக்கு மெயின்டைன் பண்ணணுமே. நான் என்னோட ரூபத்துல கிரியேட் பண்றீங்க. அப்புறம் விஷ்ணு ரூபத்துல வந்து நீங்க வந்து அதை மெயின்டைன் பண்றீங்க. அண்ட் ஃபார் இட்ஸ் அனிலேஷன், எல்லாம் பிரளயம் வந்து அழியும் போது நீங்க என்னது? யூ அப்பியர் as லார்ட் திரிநேத்ரா. சிவா. இங்க திரிநேத்ரா போட்டு 3 கண்கள் உடையவர் யாரு? இவர் சிவன். அப்போ இந்த சிவனும் யாரு? நீங்க அதெல்லாம் 10, 11, 10 and 11th சாப்டர் நம்ம படிக்கணும்னு நல்லா புரியும் பகவத்கீதால. ஃபார் இட்ஸ் அனிலேஷன், அதுதான் பிரளயம் வரும்போது நீங்க என்னவா இருக்கீங்க? எல்லாம் பிரளயத்தோட அதிபதி யாரு? சிவா. சோ சிவாவும் நீங்க தான் இருக்கீங்க. எல்லாம் ஒரு உருவானத்துல நீங்க தான் வரீங்க. எஸ். பவிதா மாதாஜி ஃப்ரீயா இருக்காளா? வீட்டுக்கு வந்துட்டாளா? இல்ல. ஓகே, கீதா மாதாஜி படிங்க. மாதாஜி படிக்கிற மாதாஜி. படிங்க பாத்தேன். படிங்க. சுரேஷ்வ ருஷிவ ஈஷ ததைவ நருச்வ அபி திர்யக்ஷு யாத தஹஸ்வ அபிதே அஜனன்ஸ்ய ஜன்மா சதாம் துர்மத நிக்ரஹாய பிரபோ விதாத சத் அனுக்ரஹாய ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Oh Lord, oh Supreme Creator and Master, you have no material birth. நம்மெல்லாம் பிறக்கிறோமே ஒரு மெட்டீரியல் பாடி எடுத்து, இந்த அழியக்கூடிய பாடி, அதுதான் மெட்டீரியல். மெட்டீரியல்னா எனிதிங் இஸ் கிரியேட்டட். கிரியேட் ஒரு பாடி எடுத்து கிரியேட் பண்ணி நம்ம வரோம். அந்த கிரியேட் ஆன பாடியை இது நஷ்டமும் படும். ஆனா பகவான் வந்து அந்த மாதிரி ஒரு உடலை எடுத்துன்னு அவர் பிறக்கிறது கிடையாது. யூ ஹேவ் நோ மெட்டீரியல் பர்த் yet to defeat the false pride of faithless demons and show mercy to your saintly devotees. எல்லாம் அந்த துஷ்டர்களை அழிக்கிறதுக்கு வேண்டி, நல்லவர்களை காப்பாற்றுறதுக்கு வேண்டி you take birth among the demigods, sages, human beings, animals and even the aquatics. ஆனாலும் நீங்க வந்து ஒரு வாட்டியும் ஒரு அவதாரம் எடுக்கிறீங்க. எப்படி டெமிகாட்ஸ்க்குள்ள ஒரு அவதாரம், சேஜஸ் மாதிரி, முனிவர்கள் மாதிரி, நாரத முனி மாதிரி, ஹியூமன் பீயிங்ஸ் ஒரு அவதாரம் எடுக்கிறீங்க. அனிமல்ஸ், மிருகமா அவதாரம் எடுக்கிறீங்க. அக்வாட்டிக்ஸ், தண்ணியில ஃபிஷ் மாதிரி, டார்டைஸ் மாதிரி, அந்த மாதிரியும் நீங்க வந்து அவதாரம் எடுத்துட்டு இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு, நல்லவர்களை காப்பாற்றி டீமன்ஸ் எல்லாம் அழிக்கிறது. எஸ், இங்க நிறைய இருக்கு, அதனால கிடுகிடுன்னு போடுங்க. பவிதா மாதாஜி பிடிச்சாச்சு. கீதா மாதாஜி படிங்க. நீங்க என்ன அன்மியூட் பண்ணிட்டாலதான் மேல போயிட்டாலும் கீழே பாத்துக்கிட்டேன். படிங்க மாதாஜி. கோ வேத்தி பூமன் பவன் பராத்மன் யோகேஸ்வரோ பராத்மன் பகவன் பராத்மன் யோகேஸ்வரோ தீர் பவதஸ் லோகாத்யாம் லோக்யாம் இக்வா வா கதம் வா கதி வா கதேதி விஸ்தாரயன் கிரீதசி யோக மாயாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஓ சுப்ரீம் கிரேட் ஒன், ஓ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், ஓ சூப்பர் அப்பா புகழ்த்தி தள்ளுற master of all mystery power. Your pastimes are taking place continuously in these 3 worlds. உங்களுடைய பாஸ்ட் நடந்துட்டே இருக்கு. இந்த உலகத்தை மாத்திரம் இல்ல, மேல் உலகம், கீழ் உலகம், எல்லா இடத்துலயும் அவரோட எக்ஸ்பென்ஷன்ல எல்லா இடத்துலயும் அவர் பரவி இருக்கார். எல்லா இடத்துலயும் அவரோட பாஸ்ட் நடந்துட்டே இருக்கு. But who can estimate where, how and when you are employing your spiritual energy and performing this innumerable pastime? யாரால அளவிட முடியும்? நீங்க என்ன ஏதோ ஒரு உருவத்துல வந்தீங்க, இது பாஸ்டைம் பண்ணா புரிஞ்சுக்க முடியும். நீங்க எல்லா இடத்துலயும் பரவி இருக்கீங்க. இந்த இடத்துல நீங்க அந்த மாதிரி பண்றீங்க, இந்த மாதிரி
ஒரு உருவம் எடுத்து ஒரு இடத்துலயும் எப்படி என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு வந்து இதெல்லாம் கணக்கிட முடியும்? இன்யூமரபிள், கணக்கிட முடியாத உங்களுடைய பாஸ்டல்ஸ் இருக்கு. No one can understand the mystery of how your spiritual energy acts. உங்களுடைய ஆன்மீக சக்தி வந்து எந்த உருவம் எடுக்கிறது, எப்போ எடுக்கிறது, ஏன் வருது எல்லாம் ஒண்ணுமே கணக்கிடவே முடியாது. எஸ், கீதா மாதாஜிக்கு அப்புறம் ஜெய் तस्मात् इदं जगत् अशेषम् असस्वरूपं स्वप्नाभमस्तदृशनं पुरदुःखं त्वय्येव नित्यसुखबोधतनाम् अनन्ते मायादवुद्यत् अभियत्तत् इवावपाति. हरे कृष्ण. Therefore, this entire universe, which like a dream, is by nature unreal. இப்ப என்னது இது வந்து அத்வைத பிரின்சிபல் இது மாதிரி சொல்லுவா. இப்ப நம்ம என்ன பாக்குறோம், உலகம் எந்த உலகத்தை நம்ம அனுபவிக்கிறோமோ அதெல்லாம் வந்து அன்ரியல், ஜெகத் மித்யா அப்படிம்பாங்க. மித்யானா பொய். இப்ப நம்ம இருக்கிற ஜகம்ங்கிறது என்னது, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட், அது வந்து மித்யா. அகம் சத்தியம், நான் தான் சத்தியம், இது மித்யானா நான் இப்போ இருக்கேன். உறங்கும் போது என்னது, சொப்ன லோகத்துல இருப்பேன், அப்போ நான் இருக்கேன். நான் வந்து வேற உலகத்துல வந்து சஞ்சரிச்சுட்டு இருக்கேன், அதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த வேர்ல்டு என்னது, ஃபால்ஸ். ஆனா இப்ப விழிச்சுட்டு இருக்கிற நேரத்துல என்னது, அந்த உலகம் நான் வந்து சொப்னா பார்த்தேன், அதெல்லாம் பொய் அப்படி தோன்றது. அப்போ சொப்ன உலகத்து அந்த டைம்ல இது பொய்யா போயிடுது. அப்ப என்னது, அந்த மாதிரி இருக்கு. Therefore, this entire universe வந்து which is like a dream is by nature unreal, nevertheless appears real. ஆனாலும் நமக்கு உண்மையா மாதிரி, ஏன்னா நம்ம கான்சியஸ். இதெல்லாம் வந்து அத்வைத பிரின்சிபல் யாரும் அத்வைத்தம் படிக்கிறோம் அவளுக்கு புரியும். நம்ம இப்ப கான்சியஸா இருக்கும். கான்சியஸ் உணர்ச்சியோட இருக்கும். நம்ம எல்லாம் உணர்வோட இருக்கும். காதால கேட்கிறோம், கண்ணால பாக்குறோம். அப்ப நம்ம உணர்ச்சியோட இருக்கும்போது இது ரியல் தோன்றது. The moment I become unconscious, அப்ப என்ன ஆகும், இந்த உலகம் இருக்கிறது எனக்கு தெரியுமா, இது தெரியாது. அப்ப இதெல்லாம் பொய் அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி nevertheless appears real, and thus it covers one's consciousness and assails one with repeated miseries. அதனால வந்து இதெல்லாம் எல்லாமே உண்மை நினைச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து கிடையாது. இது வந்து ஆக்சுவலி துவைதா பிலாசபில வருது, இதெல்லாம் அத்வைதா பிலாசபி. This universe appears real because it is manifested by the potency of illusion emanating from you. இது வந்து ரியல். எதனால நமக்கு ரியலா படுறது, பிகாஸ் உங்களுடைய பிரபாவம் இருக்கிறதுனாலதான் இதெல்லாம் எங்களுக்கு ரியலா படுறது. நமக்கு கான்சியஸ் இருக்கிறதுனால, கான்சியஸ் இருக்கு, இதெல்லாம் அனுபவிக்கிறோம், அப்ப ரியலா தோன்றது. நம்ம அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருந்தோம்னா இதெல்லாம் பொய்யாதான் இருக்கும். இதெல்லாம் அவனால எப்படி கிரியேட் ஆகுது, எல்லாம் உன்னுடைய எனர்ஜினாலதான் அதெல்லாமே கிரியேட் ஆயிருக்கு. whose unlimited transcendental form, அவருடைய எவ்வளவு எனர்ஜி அன்லிமிட்டட், அளவிட முடியாத ஆன்மீக ஃபார்ம்ஸ் வந்து நீங்க எடுக்க முடியும். ஆர் ஃபுல் ஆஃப் இட்டர்னல் ஹாப்பினஸ் அண்ட் நாலேஜ். அவருடைய இது எப்படி பிரவாகத்துல எப்படி எதெல்லாம் விரிவாக்கம் பண்ணி எதெல்லாம் வந்து படைத்திருக்காரோ அதெல்லாம் எப்படி இட்டர்னல் ஹாப்பினஸ் கொடுக்கறதும் ஃபுல் ஆஃப் நாலேஜாவும் இருக்கும். எஸ், அது கொஞ்சம் வந்து அந்த அத்வைத பிரின்சிபல் வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா அது புரியாது நமக்கு, ஏன்னா அது வந்து பேசிக்கா நமக்கு தெரியாது. பட் நம்ம அது படிக்கலாம். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன். ஏகஸ்வம் ஆத்மா புருஷ புராண சத்ய ஸ்வயம் ஜோதிர் அனந்த ஆத்யஹ நித்யோ அக்ஷரோ அஜஸ்ர சுகோ நிரஞ்சனஹ பூர்ணாத் வயோ முக்த உபாதிதோ அம்ருதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. You are the one supreme soul. நீங்க ஒரே ஆளுதான் supreme soul who is dwelling in all the hearts. The primeval supreme personality. பழைய ஆளு அவர். அப்சல்யூட் ட்ரூத். அவரை விட ஏதாவது ஒரு சத்தியம்னா இதுக்கு வேற சத்தியம் கிடையாது. செல்ஃப் மேனிஃபெஸ்டட். அவரையே அவர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கார். எண்ட்லெஸ். அவருக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. பிகினிங்லெஸ் அண்ட் எண்ட்லெஸ் அவர். யூ ஆர் இட்டர்னல். எப்பொழுதும் உள்ளவர் அண்ட் இன்ஃபாலிபிள். தவறு இழைக்காதவர். பர்ஃபெக்ட், டோட்டலி பர்ஃபெக்ட். அவரால் ஒன்னும் வந்து இம்பர்ஃபெக்ட் சொல்லவே முடியாது. பகவான் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். அண்ட் கம்ப்ளீட் ஹோல். ஓம் பூர்ணமதஹ பூர்ணமிதம், அது படிக்கிறோம். அதான் அவர் பூர்ணம். அவர்கிட்ட நம்ம எல்லாம் வந்திருக்கோம், இருந்தாலும் அவர் பூர்ணம் தான். வித்தவுட் எனி ரைவல். அவர்கிட்ட யாரும் எனிமிட்டி காட்டவே முடியாது. ஏன்னா அவர் எல்லார்ட்டையும் லவ்விங்கா தான் இருக்கப்பட்டவர். அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் டெசிமினேஷன். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம சிக்கின்னு மாட்டின்னு இருக்கிற போல அவர் வந்து இந்த சிக்கல் எல்லாம் மாட்டவே மாட்டார். அவர் வந்து அதுக்கும் அப்பாற்பட்டவர். யுவர் ஹாப்பினஸ் கேன் நெவர் பி ஆப்ஸ்ட்ரக்டட் nor have you any connection with material contamination. உங்களுடைய என்னது ஆனந்தத்துக்கு ஒரு ஏதோ ஒரு நமக்கெல்லாம் எப்படின்னாக்கா, ஏதோ ஒண்ணு கிடைச்சதே ஆனந்தம். ஒண்ணு கிடைக்கலையா எதிர்பார்ப்புல நம்ம துக்கமாயிடுவோம். நமக்கெல்லாம் அந்த பந்தம், எதிர்பார்ப்பு, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல உள்ள அந்த மெட்டீரியல் திங்ஸ் வச்சுதான் நம்ம பந்தப்பட்டிருக்கிறதுனால நம்ம வந்து அந்த இதுல துக்கப்படுறோம். ஆனா அவருக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. His happiness is always இது அலைவ்.
அவர் வந்து உண்மை அப்ஸ்ட்ரக்ஷன் வராது, உண்மை தடஸ்தம் வராது. அப்போ எப்பவுமே இருக்கப்பட்ட ஹாப்பினஸ் அண்ட் நோ கனெக்ஷன் வித் மெட்டீரியல் கண்டாமினேஷன். இந்த மாதிரி நம்ம மெட்டீரியல் திங்ஸ்ல மாட்டி முடிக்கிறோம், ஏதோ ஆல் கிளிட்டர்ஸ் எல்லாம் ஜொலிக்கிறதோ அதெல்லாம் நிஜம் நிஜம் நம்ம நம்பி அதுல ஏமாந்து போறோம். அந்த மாதிரி கிடையாது, இந்த கண்டாமினேஷன்ல அவர் வரதில்லை. Indeed, you are the indestructible nectar of immortality. அவர்தான் வந்து எப்பவுமே இருக்கப்பட்டவர், அவருக்கு இறப்பு என்கிறதே கிடையாது. Immortal, always வந்து is always alive and வந்து indestructible. அவரை வந்து அழிக்கவும் முடியாது. யார? கடவுளை பத்தி தான் சொல்லிருக்கு. எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? ருக்மணி மாதாஜியா? ருக்மணி மாதாஜி படிங்க. இருக்கேடா ருக்மணி மாதாஜி படிங்க. இதுக்கு மாதாஜி ஏவம் விதம் தவாம் சகலாத்மனாம் அபி ஸ்வாத்மானம் ஆத்மாத்மா மதாய விசஷதே குர்வ அர்க லப்தோ பசிஷத் சுஷுஷோ ஏதே தரந்தீவ பவான் ருதாம் புதிம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Those who have received the clear vision of knowledge from the sun like spiritual master can see you in this way. யாருக்கு வந்து நல்லா இது புரிஞ்சுண்டு ஆன்மீக என்னது இந்த குரு பரம்பரா சிஸ்டம்ல நல்ல குருவிடம் கற்று இதெல்லாம் புரிஞ்சு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் கிளியரா புரிஞ்சு வரும். They will get the clear vision of knowledge from the sun-like spiritual master. Sun அப்படின்னா எனக்கு ஒரு சூரிய வெளிச்சம் மட்டும் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரா போல அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குரு எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். அவர் அஜ்ஞானமே இருக்காது, அவர் எல்லாம் சொல்லி கொடுத்துருவார். அந்த மாதிரி எல்லாமே தெரிந்து விடும். அந்த மாதிரி சில பேருக்கு என்னது யாரு வந்து those who have received clear vision of knowledge from sun-like spiritual master can see you in this way. இந்த மாதிரி அவ வந்து புரிஞ்சுப்பாங்க. As the very soul of all souls, the super soul of everyone's own self. ஹரே கிருஷ்ணா. திரும்பி எனக்கு அந்த இது மெசேஜ் வந்துட்டே இருக்கு. அப்ப என்னன்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. மெசேஜ் வந்துட்டே இருக்கு, நான் திரும்பி சொல்றேன். So those who have received the clear vision of knowledge from the sun-like spiritual master. Spiritual master எப்படி சன் மாதிரி அவர் எப்படி எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். அப்ப அந்த மாதிரி நம்ம நல்லா புரிஞ்சுட்டு இருக்கோம். We are all understood God னாக்கா என்னது, நமக்கு சூரியன் மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து நமக்கு எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டிட்டார். என்னது காட்டிட்டார்? நீங்க வந்து எல்லா சோலுக்குள்ள எல்லாரோட ஹிருதயத்துக்குள்ளேயும் இந்த லிவிங் பீங்கோட ஹிருதயத்துக்குள்ள சோல் இருக்கு. அந்த சோல் பக்கத்துல நீங்க என்னது பரமாத்மா உட்கார்ந்து இருக்கீங்க. சூப்பர் சோல் ஆஃப் எவ்ரிஒன்ஸ் ஓன் செல்ஃப். எல்லாருடைய ஹிருதயத்துக்குள்ள நீங்க வந்து சூப்பர் சோலா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டி விட்டார். Thus, understanding your original personality, they are able to cross over the ocean of illusory material existence. இது நல்லா புரிஞ்சுண்டு நம்ம என்னது அந்த மாதிரி குரு அந்த இதெல்லாம் வழிகாட்டுறது. குருன்னா என்ன அர்த்தம்? குருனா வந்து இருட்டை போக்குறவர். இப்ப ஞானத்தால் தான் போக்க முடியும். இருட்டுன்னா அந்த இது மாதிரி டார்ச் போட்டு அது இல்லை. அஜ்ஞானத்தை போக்குறவர் தான் வந்து குரு. சோ அந்த குரு சொல்லி கொடுத்த பாதையில நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுனால இது என்னன்னு நமக்கு புரியாது. என்னன்னு புரியாது? பகவான் வந்து பரமாத்மா ரூபமா நம்ம எல்லாருடைய ஹிருதயத்திலயும் இருக்கார் அப்படின்னு. இந்த அண்டர்ஸ்டாண்டிங், thus understanding your original personality, they are able to cross over the ocean of illusory material existence. இந்த மாதிரி புரிஞ்சு நம்ம வந்து எல்லாருமே இதை நல்லா புரிஞ்சுக்கிறவங்க இதுல இருந்து இந்த விடுபட்டு போயிடலாம். illusory material existence, இந்த ரஜோகுணம் தமோகுணம் சத்துவகுணம் எல்லாத்தையும் விடுபட்டு அந்த ஷாக்கிள்ஸ்ல இருந்து விடுபட்டு நம்ம எங்க போயிடணும்? சுத்த சத்த நிலையில போய் கர்மா பண்ணி நம்ம வந்து பகவானோட இடத்துக்கு போய்விடலாம். எஸ், சேத்துலட்சுமி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆத்மானாம் ஏவாத்மயா விஜாதானதாம் தேனைவ ஜாதம் நிகிலம் பிரபஞ்சிதம் ஞானேன பூயோ அபிசதத் பிரளயதே ரஜ்வாம் அஹேர் போக பாவோ யதா. Yes, a person who mistakes go for a snake. நம்மள இப்ப என்ன இதுல இருக்கோம்னாக்கா, ஒரு இருட்டுல வந்து ஒரு ரோப்னா எனக்கு ஒரு கயரை பார்த்தா கூட ஐயோ ஸ்னேக்கோ அப்படிங்கிற எல்லாம் ஒரு மாயையில தான் சிக்கின்னு இருக்கும். எது நிஜம் எது பொய்னே தெரியாது. எல்லாம் இந்த இருட்டுல வந்து ஏதோ பொருளை வேற ஏதோ நினைச்சுக்கிறா போல நம்ம வந்து ஒரு இருட்டுலதான் இருக்கும். வெளிச்சம்னா நாட் எக்ஸாக்ட்லி இந்த சூரிய வெளிச்சம் இல்ல, ஒரு அஜ்ஞானத்தை இருக்கும். இப்ப அஜ்ஞானத்துல என்னது எது இருக்கோ அது தெரியாம எது இல்லையோ அதைதான் நிஜம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். பர்சன் ஹூ மிஸ்டேக்ஸ் rope for a snake becomes fearful. அதனாலதான் பயம். ஏன்னா நமக்கு பகவான்கிட்ட அவ்வளவு நம்பிக்கை இல்லை. அப்ப நம்ம எது பாக்குறோமோ அதுதான் நிஜம் எடுத்துட்டு நம்ம வந்து பயப்படுறோம். But he then gives up his fear upon realizing that so-called snake does not exist. அவன் வந்து அப்புறம் எப்படி ரியலைஸ் பண்றான்? ஓ இது வந்து ரோப்பு தானே,
இது வந்து ஸ்னேக் இல்லையே, இது வந்து பாம்பு இல்லையே, இது வந்து ஒரு கயறு தானே அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் போது அந்த ஃபியர் விட்டு போடுறாங்க. அதே போல சிமிலர்லி for those who fail to recognize you as a supreme soul of all souls, யாரு வந்து பகவான் இருக்கார், பகவான் அவ்வளவு பிளைண்ட் ஃபெய்த், அவர் பார்த்துப்பார். அந்த மாதிரி எல்லாம் என்னோட ஹிருதயத்துக்குள்ள அவர் தான் இருக்காரு, எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. நான் கஷ்டப்படுறது, எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேண்டாம், எல்லாம் அவரை வந்து சாட்சியா உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஃபெய்த் இருக்கிறவங்க என்னது பயமே வேண்டாம். அவங்க வந்து ஒரு இது பாம்பு பாம்பு நினைத்தேன், ஐயோ அந்த ரோப்பை போய் பாம்பு நினைத்தேங்கிற போல, நான் இப்படி நினைத்தேன் அது அப்படி நினைத்தேன்னு சொல்லிட்டு அவனுக்கு பயமே வேண்டாம், எல்லாம் பகவான் பார்த்துப்பாரு அப்படின்னு. அந்த மாதிரி similarly for those who fail to recognize supreme soul of all, அவங்களை வந்து புரிஞ்சுக்காதவங்க, the expansive illusory material existence arises, but knowledge of you at once causes it to subside. ஆனா என்ன இப்ப இந்த பாம்பை ரோப்பை வந்து என்னது, உங்களுடைய நினைவு இல்லாதவங்க, உங்களை வந்து பக்தி பண்ணாதவங்க வந்து இந்த மாதிரிதான் இந்த சூழ்நிலையில இருக்காங்க. எது எது இல்லையோ அதை போயிட்டு கற்பனை பண்ணி, அதுவும் ஸ்னேக்கா இருக்கோ, அந்த ரோப்பை பார்த்தா ஸ்னேக்குங்கிற போல எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் மாயையெல்லாம் இருக்கோ, இதெல்லாம் இருக்குமோ இருக்குன்னு பயப்படுறான். ஆனா யாரு உங்களை வந்து நல்லா நம்பி தொழுது எல்லாம் பண்றாங்களோ, உங்களுடைய நாலேஜ், பகவான் இருக்காங்க, பகவான் நாலேஜ் இருக்கிறவங்க அட் ஒன்ஸ் காசஸ் இட் டு சப்சைட். அப்ப இதெல்லாம் மறைந்து போயிடும். இந்த ரோப்பை பார்த்தா வந்து ஸ்னேக்கு அந்த மாதிரி, இது ஒரு எக்ஸாம்பிள் தான். நம்ம இப்ப லைஃப்லயே பார்க்கலாம், ஏதோ ஒண்ணும் நடந்திருக்காது, இருந்தாலும் ஒரு கவலை, ஐயோ அதாயிடுமோ இதாயிடும், பாதி கவலையும் ஒரு மனக்கற்பனையாலதான் கவலையே வருது. அதனாலதான் ஒரு பிபி, அதனாலதான் ஒரு சுகர், என்ன ஒரு ப்ராப்ளம். அதுக்கு நம்ம கவலைப்படாம பிளான் பண்ணாம இருக்க முடியுமா? பண்ணலாம். ஆனா ஃபைனலி என்ன, பகவான் பார்த்துப்பார். அந்த ஒரு இதுல இருந்தோம்னாக்க எல்லாம் மறைந்து விடும், இதெல்லாமே சப்சைட் ஆயிடும். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? வசந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. வசந்தி மாதாஜி இல்லை நினைக்கிறேன் மாதாஜி. ஓகே. अज्ञान संजौ भवपन्त मोषौ तौ नाम नौ नान्यौ तदरुत ज्ञ भावात् अजस्रा स्थिति आत्मनि केवले परे विचार्यमाने तरणाव इवा अनि. Hare Krishna. The conception of material bondage and the conception of liberation are both manifestations of ignorance. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பக்தன் வந்து எனக்கு வந்து விடுதலை வேணும், எனக்கு வந்து மோட்சம் வேணும், மோட்சம் வேணும்னு நினைக்கிறதே வந்து அவன் வந்து இதுல அஜ்ஞானத்தை தான் இருக்கான்னு அர்த்தம். ஏன் அவனுக்கு இன்னும் அவனுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. பகவான், நான் வந்து பகவான் நிறைய ப்ரே பண்றேன், கண்டிப்பா எனக்கு கிடைக்கும். அப்ப நான் எனக்கு அது வேண்டணும், வேண்டவே வேண்டாம். எனக்கு வந்து லிபரேஷன் கூட, லிபரேஷன் கேட்கவே வேண்டாம். சோ இந்த மெட்டீரியல் பாண்டேஜ், நம்ம வந்து கட்டுன்னு இருக்கோம், லிபரேஷன் வேணும், இது ரெண்டுமே வந்து அஜ்ஞானத்துலதான் பிறக்கிறது. பீயிங் அவுட் சைட் த ஸ்கோப் ஆஃப் ட்ரூ நாலேஜ், இது வந்து ஆக்சுவல் நாலேஜை விட வேறுபட்டதுதான். they cease to exist when one correctly understands that the pure spirit soul is distinct from matter and always fully conscious. எப்ப அவனுக்கு இதெல்லாம் புரிஞ்சு வரும், நான் வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்பிரிட் சோல் தான், இந்த உடல்ங்கிறது ஒன்லி மெட்டீரியல் பாடி, இது அழிந்து விடும், நான் எப்பவுமே நித்தியம் பகவான் தொண்டு புரிஞ்சுட்டு இருக்கேன், பகவான் என்னோட எல்லா விதியும் பார்த்துப்பார், அவர் என்ன டிசிஷன் இருக்கோ அது என்னோட பெஸ்ட்டுக்கு தான். இந்த மாதிரி எல்லாமே பகவானை சார்ந்து அவன் வந்து கான்பிடென்டா இருக்கும்போது என்னது, அவன் டோட்டலி கான்சியஸ் அபவுட் காட், கடவுள் இருக்கார், அந்த மாதிரி ஒரு ஃபெய்த்தோட இருக்கும்போது என்னது, இது எல்லாமே வந்து அவசியமே இல்லை. லிபரேஷனுக்கும் சரி, கட்டுன்னு இருக்கோம் அந்த ஒரு கட்டுப்பாடுல இருக்கும், அதெல்லாம் அவன் வந்து he will not think of all that. At that time bondage and liberation no longer have any significance. அதுல இம்பார்ட்டன்ஸே கிடையாது. ஏன்னா பகவான் பேர்ல இது இருக்கும்போது என்னது, he won't bother only. நான் எப்படி இருக்கேனோ அப்படி. ஏன்னா நான் எப்பவுமே காலையில இருந்துப்பேன், டெய்லி நான் வந்து ஜப்பா பண்றேன், டெய்லி மங்களாரத்தையும் பாக்குறேன், என்னோட என்னெல்லாம் டைம் இருக்கோ இல்ல பகவான் நிவேதனம் பண்றேன், அதை பண்றேன், பஜனை அட்டெண்ட் பண்றேன், ஐ எம் டூயிங் ஆல் சர்வீஸ், ஹோல் டே ஐம் டூயிங் தட் ஒன்லி. அப்ப அதுக்கு மேல நான் வந்து பகவான் எனக்கு நிம்மதி கொடுப்பியா, எனக்கு லிபரேஷன் கொடுப்பியா, அது கேட்கவே வேண்டாம், அது பகவான் டெஃபினட்டா எனக்கு கொடுப்பார், அந்த நம்பிக்கையோட இருக்கும். So அது வந்து it doesn't have any significance, ஒன்னும் இம்பார்ட்டன்ஸே கிடையாது. Just as day and night have no significance from the perspective of sun. சூரிய கடவுள், சூரிய பகவானுக்கு தெரியுமா டேனா என்ன, நைட்டுனா என்ன தெரியுமா? தெரியவே தெரியாது அவனுக்கு. ஏன்னா அவர் போற இடம் எல்லாம் பிரகாசம் பிரகாசம். அவர் இப்படி இருக்கார், எந்த உலகம்லாம் இப்படி சுத்திண்டே வருது, உலகம் எல்லாம் இப்படி சுத்துறது, அமெரிக்கா வரும், இந்தியா வரும், எல்லாம் இப்படி இப்படி, ஆனா அதே இடத்துலதான் இருக்காரு சூரியன். சூரியன் பிரகாசம், அவரோட டியூட்டியான பிரகாசம் அவருக்கு வந்து டேனாலும் என்ன தெரியாது, நைட்னாலும் என்ன தெரியாது, அந்த மாதிரி நாமே இருக்கணும். எஸ், நான் தான் स्वामात्मानं परं वक्त्वा परमात्मानमेव च आत्मा पुनर्बहिर्मृग्य अहो अज्ञजनाज्ञता. Just see the foolishness of those ignorant persons who consider you to be some separated manifestation of illusion and who consider the self, which is actually you,
டு பி சம்திங் எல்ஸ். மெட்டீரியல் பாடி என்ன நினைக்கிறாங்க? இக்னோரண்ட். யாரெல்லாம் வந்து ஃபூலிஷா இருக்காங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்க? தான் வேற, நீங்க வேற, நான் உங்ககிட்ட இருந்து வந்தது இல்ல, என்னோட பொட்டன்சி டிஃப்ரெண்ட், நீ அந்த மாதிரி எல்லாம் என்றாங்க. they separated manifestation of illusion. நீங்க வந்து ஏதோ ஒரு இல்யூஷன்ல ஏதோ ஒரு மாயையில வந்து நீங்க கிரியேட் ஆயிருக்கீங்க அந்த மாதிரி என்றாங்க. மிஸ்டிக் பவர்லாம் சொல்லுவாங்க. ஒரு யோகா பண்றவங்களுக்குலாம் மிஸ்டிக் பவர். அந்த மாதிரி உங்களை வந்து வேற ஒரு இல்யூஷனா அவங்க வேற ஒரு என்னது இந்த மாயையில உங்களை வந்து பாக்குறாங்க. who consider the self, தன்னை வந்து எப்படி நினைக்கிறாங்க, which is actually you. நானே தான் கடவுள். நீங்க வந்து ஒரு இல்யூஷன்ல அப்படி இருக்கு, ஒரு இதுல ஒரு ஃபார்ம்ல தான் இருக்கீங்க. ஆனா நான் யாரு? நானே தான் கடவுள். அந்த மாதிரி எல்லாம் இது வந்து யாரு? அத்வைத்திக் பிரின்சிபலை வந்து காட்டுறதுதான். அவங்க வந்து அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அகம் பிரம்மா அஸ்மி சொல்றாங்க இல்லையா, நான் தான் பிரம்மன், நான் தான் கடவுள், கடைசியில் நான் தான் மோஜ் வித் காட், கடவுள்ங்கிற வேற ஐடென்டிட்டி கிடையாது அப்படிங்கிறாங்களே, அவங்க எல்லாம் இல்யூஷன்ல இருக்காங்க. பி சம்திங் எல்ஸ். நான் வந்து கடவுள், நானே கடவுள் தான், நாம வேற இதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி the material body. Such fools conclude that the supreme soul is to be searched for somewhere else, outside your supreme person. அவங்க என்ன பண்றாங்க? fools எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இது பகவானை தேடுறதுக்கு நானே எனக்குள்ளேயே பகவான் இருக்கார், எனக்குள்ள பகவான் இருக்கார், அவர் ஒரு சாட்சியா இருக்கார், அதெல்லாம் தெரியாம வெளியில தேடின்னு போவாங்க. பகவான் தேடுறதுக்கு வெளியில போகவே வேண்டாம், நமக்குள்ளேயும் பகவான் இருக்கார், எல்லா இடத்துலயும் இருக்கார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா முட்டாள்கள் வந்து இதுக்கு அப்பாற்பட்டு வேற விதமா தான் திங்க் பண்றாங்க. அப்புறம் யாரு? அருட்செல்வம் படி. அந்தர்பவே அனந்த பவந்தம் ஏவ ஹை அதத்யாஜந்தோ மிருக யந்தி ஜந்தக அசந்தம் அபி அந்தி அகிம் அந்தரண சந்தம் குணம் தம் கிம் உயந்தி சந்தக. ஒரு 15 நிமிஷம் எடுக்கும், நான் இதை முடிச்சு விடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா I don't want to keep it pending. Oh unlimited Lord, the saintly devotees seek you out with sorry, அதுக்குலாம் வேற எங்க கவனம். Oh unlimited Lord, கணக்கிட முடியாத பொட்டன்சி இருக்கே பகவான், அதை கூப்பிடுற. The saintly devotees seek you out with their own bodies by rejecting everything separate from you. என்ன நினைக்கிறாங்க? தன் உடலை வைத்து எல்லாமே உங்களுக்கு அர்ப்பணம் தான், அது தவிர வேற ஒண்ணும் இல்லை, பாக்கி எல்லாம் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி எல்லாமே உங்களிடத்தில் அர்ப்பணம் பண்ணிட்டு அந்த மாதிரி வேண்டாங்க. Indeed, how can discriminating persons appreciate the real nature of a rope lying before them until they refute the illusion that it is a snake? அதனால இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்க வந்து டெஃபினட்டா அந்த ரோப்பு ஒரு கயிறை வந்து பாம்பா தான் நினைப்பாங்க. ஆனா டோட்டலி உங்ககிட்ட சரண்டர் ஆறவங்க நல்லா தெரியும் அவங்களுக்கு இது வந்து கயிறா தெரியும், பாம்பா தான் தெரியும். அவங்களுக்கு வந்து பாம்பை வந்து கயிறை வந்து பாம்பா நினைச்சு அந்த மாதிரி அவங்க வந்து இல்யூஷன் மாயில வந்து சிக்க மாட்டாங்க. எஸ் பபிதா மாதாஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? எஸ் கீதா மாதாஜி படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாபி தே தேவ பதாம் புஜ திவ்ய பிரசாதலேஷா அனுக்ரித ஏவ ஹி ஜானாதி தத்வம் பகவன் மஹிம்னோ நாச்சான்ய ஏகோ அபிச்சிரம் விசின்வன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. My Lord, if one is favored by even a slight trace of the mercy of your lotus feet, உங்க கால் பாத தூசி ஒரு சின்ன இது கிடைத்தாலும் போரும், அந்த ஒரு சின்ன இதுக்கு அருள் கிடைத்தாலும் போரும், you can understand the greatness of your personality. உங்களை பத்தி எல்லாம் உண்மை அவங்களுக்கு புரிந்துவிடும். But those who speculate to understand the supreme personality of Godhead are unable to know you. யார் ஆனா வந்து தர்க்கம் பண்ணி பகவான் இப்படியா அப்படியா, எதுல இருக்கார் எதுல இல்ல, ஏன் அப்படி இருக்கலாம் அப்படி எல்லாம் பேசி தர்க்கம் பண்றவங்ககிட்ட வந்து அவங்களுக்கு வந்து உங்களை வந்து புரிந்து கொள்ள முடியாது. even though they continue to study the Vedas for many years, வேதங்கள்லாம் கற்று நல்லா பைஹார்ட் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா உங்களை பத்தி புரிஞ்சுக்கணும்னாக்கா அது வந்து மருந்தளவுல நல்லா புரிஞ்சணும்னு ஒரு பக்தியோட பண்ணணும். அது இல்லைனாக்கா உங்களுடைய பாத தூசி ஒரு சின்ன தூசி கூட கிடைத்தா நமக்கு எல்லாம் புரிஞ்சு விடும். ஆனா வெறும் தர்க்கம் பண்றவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்காது, உங்களை பத்தி புரியாது அவங்களுக்கு. எஸ் கீதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன். தத் அஸ்து மே நாதா சா பூரி பாகோ பாவோ அத்ர வன் யத்ர துவா திருஷ்டாம் யோனேஹாம் ஏகோ அபிபவ்ஜ ஜனானாம் பூத்வா நிஷேவே தவ பாதாம் பல்லவாம். நிதானமா படிச்சிருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யோனாகம்ல படிச்சேன். யோனாகம் ஏனாகம் பாத பல்லவம். எஸ் ஏன்னா அவசரம் ஆயிடுத்து நமக்கு வந்து முடிச்சானோம்.
My dear Lord, I therefore pray to be so fortunate that in this life, as Lord Brahma, or in another life, wherever I take my birth, இப்ப இந்த இதுல நான் வந்து பிரம்மனா வந்திருக்கேன், எனக்கு ஒரு பொசிஷன் தான். பிரம்மாங்கிறது என்னது, ஒரு பொசிஷன் கொடுத்திருக்கா, நீ வந்து கிரியேஷனை பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அழியும் போது பிரம்மா அழிந்து விடுவார், அவருக்கு 100 வயசு ஆனப்பறம் அவரே இறந்து போயிடுவார், அப்புறம் வேறொரு பிரம்மா தான் கிரியேட் பண்ணும். அப்ப அதெல்லாம் நடந்துதான் இருக்கும். So I therefore pray to be so fortunate, நான் இவ்வளவு லக்கி that என்னோட இந்த ஜென்மத்துல வந்து நான் பிரம்மாவா பிறந்திருக்கேன். And in another life, wherever I take my birth, வேற எங்க நான் பிறந்தாலும், I may be counted as one of your devotees, at least உங்களுடைய டிவோட்டியா நான் வந்து பிறக்கணும் அப்படின்னு. I pray that wherever I may be, even among the animal species, ஒரு மிருக உடல் எடுத்திருந்தாலும் I can engage in devotional service at your lotus feet. இதுதான் நான் ப்ரே பண்றேன். இங்க ஈவன் ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுக்கல, டெமிகாட் ஃபார்ம் எடுக்கல, ஒரு அனிமலா பிறந்தாலும் என்னது, நான் வந்து உங்களோட பாத இது கமலத்து எனது சரணத்துல நான் வந்து அடைக்கலம் எடுக்கணும் அண்ட் டிவோஷனல் சர்வீஸ் புரியணும். அந்த மாதிரி எனக்கு வந்து அருள் புரியுங்க. எஸ், ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. அதீதன்யா விருதகோ ரமா ராமண்யஹ தன்யாமிருதம் வீதமதீவ தேமுதா யாசாம் விபோ வத்ஸ ராத்மஜாத்மனா யத்ருப்தயே அப்யாபினச்சலம் அத்வராஹ. Hare Krishna. Oh Almighty Lord, how greatly fortunate are the cows and ladies of Vrindavana. உங்க பிருந்தாவனத்துல இருக்கிறாங்க, எங்க கோலோக பிருந்தாவனத்துல இது பசுக்கள் இருக்காங்க, லேடிஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் எவ்வளவு ஃபார்ச்சுனேட், எவ்வளவு லக்கி. The nectar of whose breast milk you have happily drunk to your full satisfaction. இங்க வந்து முளைப்பால் எல்லாம் குடித்து அதெல்லாம் நீங்க பெரியவாளா இருக்கலாம். டேக்கிங் த ஃபார்ம் ஆஃப் தியர் காவ்ஸ் அண்ட் சில்ட்ரன், அவங்களுடைய கண்ணுக்குட்டியாவும் நீங்க வந்து பிறந்திருக்கீர்கள், அவருடைய குழந்தைகளும் நீங்க எல்லா இடத்துலயும் பகவான் தானே. அந்த தாயா இருக்கிறதும் பகவான் தான், அவருடைய குழந்தைகளா இருக்கிறதும் பகவான் தான், கவுஸ் இருக்கிறதும் பகவான் தான், எல்லாம் அந்த மாதிரி இருக்கீங்க. All the Vedic sacrifices performed from time immemorial up to the present day. பழைய காலத்துல இருந்து வேதங்கள் படித்து சாக்ரிஃபைஸ் வேதம் பண்ணி சாக்ரிஃபைஸ் பண்றாங்க, அதுல இருந்து இப்போ வரைக்கும் have not given you as much satisfaction. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் வேதம் படித்து யாரெல்லாம் வந்து யஜ்ஞம் எல்லாம் பண்றாங்களோ அந்த கூட உங்களுக்கு அவ்வளவு சாட்டிஸ்பாக்சன் கொடுத்திருக்காது. விருந்தாவனத்துல வந்து இவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களோட ஒரு ஃபார்ம் நீங்க எடுத்து அவங்களாவே நீங்க மாறி அங்க நீங்க இருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவானே பொழுதுற. எஸ், நிவேதிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. இல்லையா நீங்க? ஹரே கிருஷ்ணா படிக்கிறேன் மாதாஜி. அஹோ பாக்யம் நந்த கோப விரஜௌகசாம் யன்மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. How great fortunate are Nanda Maharaja. உங்க அப்பா நந்த மகாராஜா எவ்வளவு லக்கி. த பவர்ட் மேன், அவர் பக்கத்துல பால் கறக்கிற மனிதர்கள் அவளும் எவ்வளவு லக்கி. அண்ட் ஆல் அதர் இன்ஹாபிட்டன்ஸ் ஆஃப் பிரஜபூமி. அப்புறம் பிரஜபூமியில அந்த டைம்ல இருந்தவங்க எல்லாம் எவ்வளவு லக்கி. அவங்க எல்லாம் there is no limit to their good fortune. அளவிட முடியாத அவங்களுக்கு வந்து நல்லதெல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா உங்க கூட இருந்திருக்காங்களே. Because the absolute truth, the source of transcendental bliss, the eternal supreme Brahman has become their friend. இங்கதான் வந்து absolute truth, transcendental bliss அப்படின்னா ஆன்மீக அந்த ஒரு ஆனந்தம் உங்ககிட்ட இருக்கு. இட்டர்னல் சுப்ரீம் பிரம்மன் வந்து அவங்களுக்கு அவங்களோட ஃப்ரெண்டெல்லாம் நீங்க இருந்திருக்கீங்க. அவங்க எல்லாம் எவ்வளவு லக்கி அப்படிங்கிற. எஸ், அடுத்தது நிவேதி ருக்மணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சேதுலட்சுமி படிக்கிறேன் மாதாஜி. இல்ல வசந்தி மாதாஜி நீங்க இல்ல, ஒரு நிமிஷம். ருக்மணி மாதாஜி இல்லைனாக்கா சேதுலட்சுமி மாதாஜி, அப்புறம் வசந்தி. ருக்மணி மாதாஜி படிக்கும். ஆர்டரா போலாம். படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஏஷாம் து பாக்ய மஹிமாச்ச தாவத் அஸ்தாம் ஏகாதன ஹி வயம் பத பூரி பகா ஏத ஏத த்ருஷக ஷஷ்யக அசக்ருத் க்ருத் யம்க சர்வாதியோ அங்கிரி உதாஜ மதவ அம்ருதாசவ தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Yet even though the extent of good fortune of these residents of Vrindavana is inconceivable, உன்னால அளவிட முடியாது, புரிஞ்சு கொள்ள முடியாது. அவ்வளவு அவங்க வந்து lucky people. We 11 presiding deities of the various senses headed by Lord Shiva. நமக்கு புலன்கள்லாம் இருக்கே, அதுக்கு ஒரு புலனுக்கு அதிபதிகள் இருக்காங்களே, ஹெட்டட். அதெல்லாம் இந்த லார்ட் சிவா தான் அதோட அதிபதியோட எல்லாம் கண்ட்ரோல் பண்றாரு.
are almost most fortunate. அவங்களும் எல்லாம் fortunate தான், அவங்களும் வந்து lucky தான். Because the senses of these devotees of Vrindavana are the cups through which we repeatedly drink the nectar and intoxicating beverage of the honey of your lotus feet. ஏன்னா அந்த பக்தர்கள், இந்த devotees எல்லாம் இருக்காங்க பிருந்தாவனத்துல, அவங்க வந்து ஒரு are the cups, என்னது அப்படின்றது இது கப்பு மாதிரி. அவங்க ரிப்பீட்டட்லி அவங்க வந்து இதெல்லாம் புகழ்த்தி பாடி பாடி அதெல்லாம் கேட்க கேட்க நாங்க வந்து அதை மெய் மறந்து இது மாதிரி எல்லாம் இருப்போமே. இன்டாக்சிகேட்டிங் beverage of the honey of your lotus feet. உங்களோட எல்லாம் அந்த உங்களை பத்தி புகழ்த்தி எல்லாம் பாடுறாங்க, அதை கேட்க கேட்க எங்களுக்கு ஆனந்தமா இருக்கு. அவங்களும் வந்து அதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. இப்ப சேத்துலட்சுமி மாதா படி. हरे कृष्ण माताजी। तत्पूरी भाग्यम इह जन्म किम अभि अडव्याम यत्कोकुले अभि कदमांघरि प्रजो अभिषेकम यज्जीवितं तु निखिलं भगवान् मुकुन्दस् तत् अत्याभि यत् पदरज श्रुति मृत्यम एव। हरे कृष्ण माता। possible good fortune would be to take any birth. அப்ப எனக்கு லக்கி ஆகணும்னா நான் என்ன பண்ணணும்? எனக்கு greatest possible ஏதோ ஒரு சான்ஸ் இருக்குனாக்கா நான் வந்து அந்த இடத்துல to take any birth whatever in this forest of Gokula, இந்த கோகுலத்துல உள்ள ஃபாரஸ்ட்லயாவது ஏதோ ஒரு இடத்துல நான் பிறக்கணும். and have my head bathed by the, என்னோட தலை எப்படி இருக்கணுமா, அந்த டஸ்ட், அந்த பிருந்தாவனத்துல உள்ள தூசி என்னோட தலையில படணும். ஃபாலிங் ஃப்ரம் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் எனி ஆஃப் இட்ஸ் ரெசிடென்ஸ். இதெல்லாம் அந்த இருக்கிறாங்க, அவங்க பிருந்தாவனத்துல இருக்கிறவங்களோட பாத தூசி என்னோட தலையில விழணும். நான் என்னவாவது ஏதோ ஒரு ஃபார்ம் எடுத்து நான் அந்த இடத்துல இருக்கணும். அவங்களோட ரெசிடென்ஸ், அங்க இருக்கிற மனிதர்களோட பாத தூசி எல்லாம் என் தலையில படணும். இதுதான் எனக்கு ஆர்வமா இருக்கு. இது அப்படி ஒரு லக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல. Their entire life and soul is the supreme personality of God in Mukunda, the dust of whose lotus feet is still being searched for in the Vedic mantras. இது வந்து வேதம் எல்லாம் படித்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்றாங்களே, அவங்க இன்னமும் வந்து முகுந்தா அவங்களோட பாத அந்த இடத்து தூசிய வந்து ஏத்துக்கிறதுக்கு இன்னமும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்ப இதுல என்னன்னாக்கா வேதம் மந்திரம் படிச்சா போல நமக்கு எல்லாம் கிடைக்காது. அங்க இருக்கிற நார்மல் சிட்டிசனா இருந்து ஒரு பக்தியோட அவங்க வழிபடுறாங்களே, அவங்களோட இது வந்து ரொம்ப they are more luckier than வேத மந்திரம் பண்ணி அவங்க இன்னமும் தேடின்னு தான் இருக்கா. பகவானோட ஒரு கிருபா கிடைக்காதா, பகவானோட பாத ஒரு கடைக்கண் இது கிடைக்காதா, பாத தூசி கிடைக்காதா, இந்த மாதிரி அவங்க வந்து வேதம் மந்திரம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், அடுத்தது யாரு? வசந்தி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா இருக்கேளா? येषां कोश निवासिनां उद भवान् किं देव राधेति नश् सेतो विश्वभवात् बलं पद अबरं पुत्राभि अयस् தெரிய மாட்டேங்குது. முஹ்யதி எண்ட்ல வந்தா உங்களுக்கு தெரியாது. புஷ்யதி தத்வேஷாத் இவ பூதனாபி த குவா தாம் ஏவ தேவாப்தி யத் தாமார்த்த சுக்ருத் பிரியாத்ம தனயா பிரணாஷ்ட யா தெரியல மாத்திருக்காங்க. ரொம்ப லாங் அவங்களோட மொபைல் அது தெரியாது. ஓகே, மை மைண்ட் பிகம்ஸ் bewildered. நான் வந்து கன்ஃபியூஸ்டா இருக்கேன். மைண்ட் வந்து ஃபுல்லா கன்ஃபியூஷன் ஆயிடுது. ஜஸ்ட் ட்ரைங் டு திங்க் of what reward other than you could be found anywhere. உங்களோட தரிசனம், நீங்க கூட இருக்கிறது, அதை விட எங்களுக்கு வந்து வேற ரிவார்டு என்னது, ஒரு பிரைஸ் கொடுக்கறா போல, ஒரு புகழ்ச்சி கொடுக்கறா போல, ஒரு நல்லது இதை விட என்ன நல்லா கிடைக்கும். யூ ஆர் தி எம்போடிமெண்ட் ஆஃப் ஆல் பெனடிக்ஷன். எதை வேண்டினாலும் நீங்க தான் வந்து கடவுளா வந்து எல்லாத்தையும் கொடுக்குறீங்க. அப்புறம் which you bestow upon these residents of the covered community of Vrindavan. நீங்க தான் வந்து எல்லாமே கொடுக்குறீங்க அவங்களுக்கு. பெனடிக்ஷன்னா என்னது, என்ன வேண்டாங்களோ இல்லையோ, நீங்க உருவமா இருந்து அவங்க கூட இருக்கீங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாமே நல்லது கிடைத்து விடுகிறது. You have already arranged to give yourself to பூத்தனா அந்த வந்தோடனே கூட நீங்க உங்களையே அர்ப்பணிச்சிட்டீங்க. என்னது, அவளோட பாலை குடிச்சு அவளுக்கு கூட மோட்சம் கொடுத்துட்டீர்கள். And her family members also in exchange for a disguising herself as a devotee. அவ வந்து ஒரு டிவோட்டி மாதிரி மாறுவேடம் போட்டு உங்களை வந்து கொல்ல வந்தா. அப்போ நீங்க உங்களையே அர்ப்பணித்தீங்கன்னா என்னது, அவங்களோட முளைப்பாலை குடிக்கிறது கூட நீங்க துணிஞ்சு அதை பண்ணி அப்புறம் அவளை வந்து
சமாரம்னா என்னது, அவளுக்கு மோட்சம் தான் கொடுத்தாரு பகவான். சோ வாட் இஸ் லெஃப்ட் ஃபார் யூ டு கிவ் திஸ் டிவோட்டிஸ் ஆஃப் விருந்தாவனா? என்ன பாக்கி இருக்கு? பூத்தனாலே இந்த எல்லாருக்குமே நீங்க மோட்சம் கொடுத்து விட்டீர்கள், எல்லாம் கொடுத்தாச்சு. நீங்க இன்னும் விருந்தாவன டிவோட்டிஸ் என்ன இருக்கு பாக்கி கொடுக்கறதுக்கு? whose homes, wealth, friends, dear relations, bodies, children and very lives and hearts are all dedicated only to you. அவங்க என்ன பண்றாங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாம் உங்களையே சுதிச்சு உங்களையே பார்த்துட்டு இருக்காங்க, உங்ககிட்டயே பேசுங்க. எல்லாமே குடும்பம், வீடு, அவங்க சொத்து எல்லாமே, ரிலேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான் அர்ப்பணிக்கப்பட்டிருக்காங்க. எஸ், ஐ திங்க் ஆல்மோஸ்ட் இன்னும் 2-3 ஸ்லோகா தான் நான் தான் படிக்கணும் இல்லையா? ஒரு நிமிஷம். तावत् रागादयस्तेनास्तावत् कारगृहं गृहं तावन् मोहो अंक्रिनिकटो यावत् कृष्ण न ते जनाः. My dear Lord Krishna, until people become your devotees, their material attachments and desires remain thieves. அப்படின்னா என்னது, உங்களுடைய பக்தர்கள் ஆகிறது வரைக்கும் நம்ம என்னவா இருப்போமா? thieves. நம்ம திருடர்களா தான் இருப்போம். என்னது, அவருடைய உலகத்துல உட்கார்ந்து அவருடைய காற்றை சுவாசிக்கிறோமா, அவருடைய தண்ணியை குடிக்கிறோமா, ஆனா அவருக்கு நம்ம ஜப்பா பண்ண மாட்டோம், அவருக்கு நம்ம நன்றி சொல்ல மாட்டோம், அவரை நினைக்க மாட்டோம். அந்த மாதிரி இருந்தா என்னது, நம்ம தான் படா பெரிய thieves. Their homes remain prisons. ஒரு வீடு இருக்கும், அந்த வீடு என்னது, சிறைசாலை மாதிரி தான் இருக்கும். And their affectionate feelings for their family members remain food shackles. அப்படின்னா என்னது, கால் கட்டு மாதிரி தான். நம்ம ரொம்ப அட்டாச்மெண்ட், நம்ம ஃபேமிலி, மனைவி, மக்கள் எல்லாம் அட்டாச்மெண்டோட இருக்கும். பகவான் அட்டாச்மெண்ட் விட்டு இதெல்லாம் அட்டாச்மெண்ட், இதெல்லாம் நம்மளுக்கு கால் கட்டு மாதிரி தான். இதெல்லாம் ஈஸியா விடுவிக்காது நம்மள. எஸ், அருட்செல்வம் பிரபுஜி படிங்க. அருட்செல்வம் பிரபுஜி. பிரபஞ்சம் நிஷ்பிரபஞ்சோ அபி விடம் வயசி பூதலே பிரபன்ன ஜனதானந்த சந்தோகம் பிரதிதும் பிரபோ. My dear master, although you have nothing to do with material existence, என்னெல்லாம் மெட்டீரியலா நம்ம எல்லாம் பாக்குறோமே, அதுக்கும் பகவானுக்கு ஒன்னும் சம்பந்தம் இல்லை. இதெல்லாம் கிரியேட் பண்ணி போட்டாச்சு, ஆனா நம்ம தான் முட்டாள் மாதிரி அதெல்லாம் யூஸ் பண்ணிருக்கோம். யூ கம், ஆனா அவருக்கு அதுக்கு ஒன்னும் சம்மந்தம்னா என்னது, அவர் அதெல்லாம் யூஸ் பண்ணவே வேண்டாம். இந்த காற்றை தான் அவர் சுவாசிக்கணுமா, இந்த தண்ணியை தான் அவர் குடிக்கணுமா? கிடையாது. அவர் just he has got nothing to do with the material existence. You come to this earth and imitate material life just to expand the varieties of ecstatic enjoyment of for your surrendered devotees. நீங்க ஒரு உருவமா எடுத்து இந்த உலகத்தை காட்டி கொடுக்குறீங்க. ஜஸ்ட் எங்களுடைய டிவோட்டிஸ் யாரெல்லாம் சரண்டர்ட் சோலா இருக்காங்களோ, சரண்டர்ட் டிவோ, அவங்க என்ஜாய் பண்றதுக்கு ஒரு ரூபத்தையும் ஒரு விதமா நீங்க எக்ஸ்பேண்ட் ஆகி வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸ்டாட்டிக் என்ஜாய்மெண்ட் ஃபார் யோர் சரண்டர், அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் வேண்டாம். நீங்க பல விதத்துல பல இடத்துல பரவி இருக்கீங்க. ஐ திங்க் திஸ் ஷுட் பி த லாஸ்ட். Yeah, Babita Mataji, free air keda padi. Hare Krishna. Hare Krishna Mataji, padige Mataji. படிக்கிற Mataji. Jananda eva janastu kim bahutya nameta manaso babucho vaso vaibhavam dava kochara. Hare Krishna. There are people who say, I know everything about Krishna. சில பேர் சொல்றாங்க, எனக்கு எல்லாம் கிருஷ்ணனை பத்தி எல்லாம் தெரியும். Let them think that way. சொல்லட்டும், அவங்க பாட்டு சொல்லட்டும். ஆனா யாருக்குதான் புரியும்? பகவானை பத்தி புரிங்கிறது கிஞ்சித் அஸ்தி தனஞ்சயா. அந்த மாதிரி இந்த பகவத்கீதா ஸ்லோகத்தை சொல்றார். இவ்வளவு பேர் பகுநாம் இல்ல, என்னது அந்த ஒரு ஸ்லோகம் வரும். நிறைய பேர் பக்தர்கள் இருக்கார்கள், ஆனா அதுல சில பேர் தான் சித்திக்கும் என்னை பத்தி புரிஞ்சுக்குவோம். அந்த மாதிரி என்னை பத்தி புரிஞ்சுக்கிறவாள் ரொம்ப கம்மி பேருக்கு தான் என்னை பத்தி நல்லா புரியும். ஆனா நான் அப்படி இல்லை, எனக்கு எல்லாரும் பத்தியும் தெரியும் சொல்லிட்டு பகவத்கீதால ஒரு ஸ்லோகத்துல இருப்பேன். There are people who say, I know everything about Krishna. Let them think that way. As far as I am concerned, I do not wish to speak very much about this matter. என்ன சொல்ற பிரம்மா, எல்லாரும் சில பேர் சொல்றாங்க எனக்கு கிருஷ்ணாவெல்லாம் தெரியும் அப்படின்னு. அவங்க சொல்லிட்டு போட்டோம். ஆனா என்னை பொறுத்தவரையில் எனக்கு அவ்வளவா தெரியாது. நான் இதை பத்தி பேசவும் விரும்பல, ஏன்னா எனக்கு தெரியாது. எனக்கு அந்த சப்ஜெக்டே தெரியாது. கிருஷ்ணரை பத்தி தெரியுமானா எனக்கு தெரியாது. Oh my Lord, let me say this much. இது மாத்திரம் சொல்றேன். As far as your opulences are concerned, they are all beyond the reach of my mind, body and words. உங்களுடைய பிரபாவம் எவ்வளவு எல்லாம் வைபவம்லாம் இருக்கே, அதெல்லாம் நினைத்து பார்க்க என்னுடைய மைண்ட்லயே அவ்வளவு சக்தி கிடையாது. அவ்வளவு எல்லாம் எனக்கு ஸ்மார்ட்னஸ் இல்லை. என் மனதால திங்க் பண்ணி அவ்வளவு இருக்கான்னு புரிஞ்சுக்கிறதுக்கும், என் உடலாலையும் புரிஞ்சுக்கிறதுக்கும், வேர்ட்ஸாலையும் என்னால புரிஞ்சுக்கிறதுக்கும் என்னால முடியாது. அப்படி பிரம்மாவே அக்செப்ட் பண்ணிக்கிறார், அவரால் முடியாது. இன்னும் முட்டாள்கள் சில பேர்லாம் சொல்றேன் எனக்கு கிருஷ்ணா நல்லா தெரியும். ஓ, இன்னும் இருக்கா? படிக்கலாம். எஸ், அடுத்தது யாரு? கீதா மாதாஜி படி.
हरे कृष्ण माताजी अनुजानी हि मां कृष्ण सर्वम इत्वम वेत्सि सर्व துவம் படிக்க இத்துவம் படிக்க சர்வம் துவம் துவம் सर्वत्वं वेत्सि सर्व इत्रुत्वम् एव जगदां नादो जगत् एतत् तवार्पितम्. My dear Krishna, I now humbly request permission to leave. இதான் லாஸ்ட். நான் அதனால நான் வந்து இது கேட்டுக்கிறேன். let me leave. நான் வந்து போறேன் அப்படின்னு. Actually you are the knower and seer of all things. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். என்ன நடக்கிறது தெரியும். பாக்குறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க, எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். Indeed, you are the Lord of all the universe. எல்லா யூனிவர்ஸ், என்னெல்லாம் யூனிவர்ஸ் 14 உலகம் அது போல அண்டமண்டமா இருக்கு, எல்லாம் உங்களுக்கு தெரியும். And yet I offer this one universe unto you. ஆனா இந்த ஒரு உலகத்தை எங்க நான் இருக்கேனோ அதை வந்து உங்களுக்கு அர்ப்பணம் பண்ணி that means entirely I am surrendering unto you. அப்படி சொல்லி முடிக்கிறார். அப்ப நம்ம ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாத்திரம் மியூட்லயே சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே.